परिदानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरि ओम तत्सत्। हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण माताजी, हरे कृष्ण। आरंभ। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम सत्य। हरे कृष्ण। मधुருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். हरे कृष्ण माताजी, हरे कृष्ण प्रभु। இங்க அத்தியாயம் 9 ராஜவித்ய ராஜகுவியோகத்தை நம்ம பார்க்க போறோம். அதாவது மிக ரகசியமான ஞானத்தை பகவான் இந்த அத்தியாயம் மூலியமா நம்ம கொடுக்க போறார். இது பக்தி யோகத்துல 3வது அத்தியாயம். இது ரொம்ப சிறப்பான அத்தியாயம். இதுல ரொம்ப நிறைய விஷயங்கள் பகவான் கொடுக்க போறோம். நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்க போறோம், ஞானத்தை பத்தி சொல்றார். இதுல பக்தியும் கொடுக்கிறார், ஞானமும் கொடுக்கிறார், அதே மாதிரி கர்ம பாதைகளையும் கொடுக்கிறார், ராஜயோகத்தையும் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இது, ரொம்ப ரகசியமானது. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா எப்படி நம்ம கீதை எப்படி படிக்கிறோமோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா உத்தவ கீதைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா. உத்தவ கீதை அது சிறப்பானது. இது நம்ம 700 ஸ்லோகம்னா அது 1000க்கு மேல இருக்கு ஸ்லோகம். அது ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த உத்தவ கீதையில உத்தவர் ரொம்ப அழகான கேள்வி எல்லாம் கேட்பாருங்க. எப்படி அர்ஜுனன் கேட்கிறாரோ அதே மாதிரி உத்தவரும் ரொம்ப அழகா கேள்வி. அதுக்கு பகவான் நிறைய விளக்கம் கொடுக்கிறார் அந்த அதுலயும். ஆனா முக்கியத்துவம் கொடுக்கறது பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதையை மட்டும் தான் கொடுப்போம். ஏன்னா அதுலயும் நிறைய சாராம்சம் கொடுக்கிறார். இதுதான் இங்க பாத்தீங்கன்னா இந்த படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா. பகவான் அங்க மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கார். இங்க உத்தவர் பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கிறார். இது உத்தவகிரியோட ரொம்ப அழகான இடம். அது இதே ராஜவித்யா ராஜகோவித்திலும் பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்திலோட சிறப்பு நம்ம அதுல சொன்னது இங்க கொஞ்சம் நிறைய இருக்கு. அதையும் நம்ம கோடிட்டு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இதோட வித்தியாசம் நாம இந்த லெவல் 2ல வந்தாதான் நமக்கு அது வித்தியாசம். ஏன்னா 34 பதம் இருக்கு, அவ்வளோத்தையும் நம்ம படிக்கணும்னு நமக்கு டைம் பத்தாது இல்லைங்களா. அப்போ இதோட கம்பேரிசன் பார்க்கும்போது நம்ம உத்தவ கீதையிலையும் இதுலயும் என்ன மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லெவல் 2ல வந்தாதான் உங்களுக்கு அது மாதிரி அந்த சொல்ல முடியும். இந்த இடத்துல நாமும் கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு, பகவான் என்ன மாதிரி நமக்கு ஞானத்தை கொடுத்துருக்கிறார், என்ன ரகசியமான ஞானத்தை கொடுக்குறார் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துகிட்டு ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நேற்று நம்ம பார்த்தது 8வது அத்தியாயத்துல ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம 9வது அத்தியாயம் போயிடலாம். அர்ஜுன் 8 விதமான கேள்வி கேட்டார். அதுக்கும் பகவான் ரொம்ப அழகா பதில் கொடுக்கிறார். 4வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அப்ப இறந்த தேதியில பகவான் கிருஷ்ணன் நினைவு கொள்வது எப்படி, இறந்த நேரத்தில், இறந்த தேதியில இறந்த நேரத்தில் 4ல இருந்து 5வது ஸ்லோகத்துல இருந்து 8வது பதம் வரைக்கும் நம்ம ரொம்ப அழகா பகவான் நம்ம கொடுக்கிறார். ஆனா அந்த 8 விதமான கேள்விக்கும் பாத்தீங்கன்னா அந்த கடைசி கேள்வி 8வது கேள்விக்கு மட்டும்தான் ரொம்ப அழகா கடைசி வரைக்கும் விளக்கம் கொடுக்கிறார். சொல்ல போனா 22வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதான் கொடுக்கிறார். யோகம் மிஸ்ரா பக்தியில் பகவான் கிருஷ்ணன் நினைவு கொள்வது 9ல இருந்து 13 வரைக்கும் பார்த்தோம். தூய பக்தியில் பகவான் கிருஷ்ணனை நினைவுபடுத்துதல் 14ல இருந்து 16. பொருள் உலகம், ஆன்மீக உலகம், 2 விதமான உலகங்கள் அதையும் பார்த்தோம். 17ல இருந்து 22 பதம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணனை பெறுவதின் தூய பக்தி உச்ச நிலை 23ல இருந்து 28வது பதம் வரைக்கும் நம்ம விரிவாக பார்த்தோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பார்க்க போறது மொத்தம் 34 பதங்கள் தான். நம்ம இதுல 3ஆ பிரிச்சிருக்கிறோம். அதாவது பகவத் ஐஸ்வர்ய ஞானம்
பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து பகவான் வந்து நிறைய ஞானத்தை கொடுக்கிறார். அதுலயும் ஒரு ரகசியமான ஞானத்தையும் இந்த 10வது பதம் வரைக்கும் கொடுக்கிறார். அதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த இதுக்கப்புறம் வர ஸ்லோகங்கள் 11ல இருந்து 34வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவானை எப்படி நாம அணுகணும், எப்படி பகவானுக்கு நம்ம பக்தி கொடுக்கணும் அப்படின்றதையும் ரொம்ப விரிவா நம்ம படிக்க போறோம். இதோட இதோட பாத்தீங்கன்னா பிரத்யோக பக்தினா என்ன, அதோட இனிமை என்ன, அதனால நமக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்றதையும் நாமும் இதுல பார்க்கலாம். 26ல இருந்து 34வது பதம் வரைக்கும். ஓகேங்களா? முதல் ஸ்லோகம் பகவான் இதுல ரொம்ப அழகா சொல்கிறார். படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல் ஸ்லோகம். हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण। श्री भगवान् उवाच इदं त्वते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्षयसे सुभात्। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா முதல் ஸ்லோகத்திலே பகவான் வந்து ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகில் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து முதல் அத்தியாயத்திலேயே இவனோட துரியோதனோட மனநிலையை நம்ம பார்த்தோம். துரியோதன மனநிலையை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பொறாமை இருந்தது. அந்த பொறாமைனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய ஸ்பீச் வந்து பார்த்தா தப்பா இருந்தது. ஏன்னா எதிரில் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட நிறைய சேனை இருக்குது, ஆனா வந்து இவங்க கிட்ட பாண்டு சைட்ல வந்து சேனை வந்து கம்மியா இருக்கு, பாண்டவர்கள் சேனை வந்து கம்மியா இருக்கு, இவங்ககிட்ட சேனை அதிகமா இருக்கு. அப்படி இருந்து கூட அந்த சைட்ல உள்ளவங்க எல்லாருமே திடகாத்திரமா இருக்கிறாங்கன்றது ஒரு நம்பிக்கை இருந்தது துரியோதனனுக்கு. அந்த பொறாமையில தான் என்ன பண்றான், தன் கூட இருந்தவங்க எல்லாருமே வந்து தவறாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டான். துரோணாச்சாரியரும் தவறா பார்க்கறான், கர்ணனையும் தவறா பார்க்கறான், எல்லாரையுமே ஈஸ்வரையும் தவறா பார்க்கறாரு. அது ஏன்னா அந்த குணம் வந்துடுச்சு நமக்கு. அந்த குணம் வந்தாவே போதும், நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே நாம வந்து தவறாதான் ஒரு தவறான கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அது என்ன குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணம். பொறாமை சொல்றதே வந்து ரஜோகுணம். அப்போ யாரு என்ன சொன்னாலுமே அதுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஞானம் கிடைக்காது. அது உட்காந்து தேவையில்லாம உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த குணம் இருந்துச்சுன்னா என்ன சொன்னாலுமே அதுக்கு ஏறாது. அந்த குணம் இருக்கக்கூடாது. அதுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சத்சங்கத்துல எல்லாம் வந்து உட்காரும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப பயபக்தியோட உட்காரணும். பகவான் நாமத்தை நினைச்சுக்கிட்டே உட்காந்து கேட்கணும். அப்பதான் அந்த கேட்கும், அது நமக்கு வந்து அது மைண்ட்ல நிற்கும், இல்லை நிக்காது. சும்மா ஒரு டைம் பாஸ் மாதிரி கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அதுதான் பகவான் சொல்றார், முக்கியமா கோடிட்டு காட்டார். நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகில் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கிறேன். ரொம்ப அற்புதமான இடத்துல சொல்றாரு இல்லைங்களா இந்த இடத்துல. சரி, பகவான் என்ன ஞானம் கொடுக்கிறார் அப்படின்றத பார்ப்போமா? 2வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களும் மிக ரகசியமான மிக தூய்மையானதாகும் தன்னுணர்வு அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும், இஃது அழிவற்றதும் பேரின்பத்தின் செயலாற்றுவதும் ஆகும். இதுல இந்த ஸ்லோகம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு விஷயம் தெரியும் பாருங்களேன். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களும் மிக ரகசியமான மிக தூய்மையானதாகுன்றார். அதாவது தன் உணர்வு அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலை என்றார். இப்போ ஒரு குரு இருக்கிறார். ஒரு குரு பாத்தீங்கன்னா அவர் தன்னுணர்வு அடைஞ்சதுனாலதான் இந்த கீதையை மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ண முடியும். இப்ப நம்முடைய ஜெயபதக மகாராஜா இருக்கிறார்.
அதே மாதிரி நம்மளுடைய கோவிலோட நிர்வாகி பிரசிடண்டா இருக்கிற நம்ம நாமநீச தாஸ். ஸோ அவருடைய அனுகிரகத்துல நாம இந்த கீதையை நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் இந்த ஸ்லைடை நமக்கு ரொம்ப அழகா இந்த இடத்துல இது சொல்லணும், இதை பண்ணணும் அப்படின்னு நமக்கு கோச்சிங் கொடுத்து நமக்கு அதை சொல்ல வைக்கிறாங்க இல்லைங்களா? அதுலயே வந்து 4 விதமான கேள்விகள் இருக்கு. குரு கிட்ட எப்படி பேசணும், என்ன மாதிரி கேள்வி கேட்கணும் அப்படின்றதையும் ரொம்ப அழகா பகவான் வந்து உத்தவ கீதையில கொடுத்திருக்கிறார். ஆனா இதுல கொடுக்கல, கீதையில கொடுக்கல. ஆனா சில பிரபுபாதா வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். ஒரு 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 குரு கிட்ட வந்து எப்படி சரணாகதி அடைஞ்சு நாம வந்து அதை கேட்கும் போதுதான் நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும் அப்படின்ற முதல். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இரண்டாவது தன்மை இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. எப்படி கேள்வி கேட்கக்கூடாது பாத்தீங்கன்னா, அவரை செக் பண்ணி பார்க்கணும். குரு எப்படி இருக்கிறாரு, அவர் என்ன மாதிரி இருக்கிறாரு அப்படின்றத சில பேர் செக் பண்ணி கேள்வி கேட்பாங்க. அந்த சில நிலையில இருக்கக்கூடாது. மூன்றாவது மூன்றாவது பாத்தீங்கன்னா, எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற அந்த இடத்துல இருப்பாங்க. இருந்துகிட்டு எல்லாருக்கும் நான் நல்ல ஒரு அறிவாளி அப்படின்ற காமிச்சதுக்காக சில பேர் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. தர்க்கம் பண்ணுவாங்க. தர்க்கம் பண்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து தவிர்க்கப்படணும். ஏன்னா ஒரு குரு வந்து பாத்தீங்கன்னா, இந்த சீடருக்கு இதுதான் சொல்லி தரணும் அப்படின்றது ஒரு சீடருக்கு ஒரு குருவுக்குள்ள தன்மையே அதுதான். ஏன்னா தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மா. இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துங்களேன். ஒரு சத்திரிய குலத்துல பிறந்தவர், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சோம்பலா இருப்பாரு. சுயமா ஒரு திங்க் பண்ணி ஒரு ஒர்க் பண்ண மாட்டாரு. யாராவது சொல்லி கொடுத்தா அந்த வேலையை செய்வாரு. ஒரு சுயமா எடுத்து இந்த இந்த வேலை செய்யணும் செய்ய மாட்டார். அது ஒரு மாதிரி அப்படியே இது மந்த புத்தி மாதிரி இருப்பார். ஆனா வேலையெல்லாம் நல்லா செய்வார். அப்போ குரு என்ன பண்ணுவார், சார் அந்த புத்தி உள்ளவங்களுக்கு என்ன வேலை கொடுக்க முடியுமோ அந்த வேலை தான் கொடுப்பார். ஒரு சத்திரிய குலத்துல பிறந்தவர் வேதங்களை படிக்கிறார், நல்ல ஒரு உபநேசம் பண்றார், பிரகாராயணம் பண்றார், பக்தி மார்க்கமா இருக்கிறாருன்னா அந்த குலத்துல பிறந்தவர்னா சரி ஓகே, அவர் குரு தீர்மானிக்கிறார், உனக்கு இதுதான் வரும், நீ வந்து பகவானுக்கு பக்தி கொடு, வேதங்களை படி, மற்றவங்களும் உபநேசம் பண்ணு அப்படின்னு ஒரு குரு தீர்மானிச்சு சொல்லுவார் இல்லைங்களா? அதுதான் தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள். நீ வந்து ஒரு சத்தியனா இருப்பார், ஒரு பிராமண குலத்துல பிறந்திருக்கிறார் ஒருத்தர். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, மத்தவங்களுக்கு தொண்டு பண்ணணும், அதாவது சமுதாய தொண்டு பண்ணணும். அதாவது அதாவது பாத்தீங்கன்னா நல்லா வந்து சமுதாயத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம கொண்டு போகணும், அந்த லா அண்ட் ஆர்டர் ஃபாலோ பண்ணும் அப்படின்னும் போது அவன் சத்திரியன் தான். ஒரு பிராமணா இருக்கிறவரும் சத்திரியனா செயல்படுவார். சரி உனக்கு இதுதான் வரும், அதனால இந்த கலையை நீ கத்துக்கோ அப்படின்னு அவர் சொல்லிக் கொடுப்பார். வைசியன்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு குளத்துல பிறந்திருப்பார். ஆனா அவர் கீழே விழுந்தாலும் பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஏதாவது காசு கிடைக்குமா, ஏதாவது பொருள் எடுக்க முடியுமா, அந்த எண்ணத்துல இருப்பார் அவர். அப்ப அவருக்கு என்ன இருக்கணும், அவருக்கு வியாபாரத்தை பத்தி கத்துக் கொடுக்கணும். இதுதான் ஒரு குருவோட விஷயம். அவர் யார் சொல்லிக் கொடுப்பா, அந்த குரு வந்து தன்னும் அடைஞ்ச அனுபவத்தை வச்சுதான் சொல்லிக் கொடுப்பார் இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல பகவான் வந்து அர்ஜுனனை தேர்ந்தெடுத்திருக்கிறார். தேர்ந்தெடுத்து அவனுக்கு என்ன வரும்ன்றத தெளிவா கொடுக்கிறார். அப்போ நாம எப்படி இருக்கணும்னு பாருங்க. இப்ப முதல்ல சொன்னது எப்படின்னா, தர்க்கம் பண்ணக்கூடாது, எதுவா இருந்தாலும் கேள்வி கேட்கறதுல அதுல மத்தவங்களுக்கும் பயனடைகிற மாதிரி கேள்வி கேட்கணும். இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சாதான் நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த கீதையை உள்வாங்க முடியும் அப்படின்றத ரொம்ப ரகசியமான விஷயத்த பகவான் கொடுக்குறாரு. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம் இந்த ஸ்லோகத்துக்கு. ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அற்புதமா கொடுக்கிறாரு இதுக்கு இல்லைங்களா? அந்த அனுபவத்தை நேரா சொல்லுவாங்க குருமார்கள். இப்ப 3வது பதம் பாருங்க, என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்ததானா புருஷாः தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எதிரிகள் வெல்பவனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது, எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகில் பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். இப்ப சொன்னதுதான் முக்கியமா அந்த 4 விதமான கேள்விகள் சொல்றேன், இதை கேட்கக்கூடாது, இதை கேட்கணும் அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா?
அப்போ ஒருத்த மேல பொறாம இருக்கக்கூடாது, நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையோட இருந்தாதான் நம்ம அதை உள்வாங்க முடியும் இல்லைங்களா? அது என்ன சொல்ற, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடையவே முடியாது அப்படின்னு. இப்ப நிறைய பேர் நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க தெரியல இந்த இந்த சப்தத்துல. பகவான் கிட்ட போய் முறையிடணும்னா போய் பகவானை போய் நீங்க தரிசிக்க போறீங்க, கோயிலுக்கு போறீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இது வேணும், எனக்கு இந்த குழந்தைகள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, கல்வி ஞானம் வேணும், எனக்கு பொருளாதாரத்துல ப்ராப்ளம் இருக்கு. சில பேர் அப்படி போய் கேட்பாங்க. சில பேர் வந்து பகவானுக்கு சேவை மனப்பான்மையோட போவாங்க. இந்த மாதிரி ஒரு சில எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? ஏதாவது எதிர்பார்ப்போட சில பேர் போவாங்க இல்லைங்களா? அப்ப அந்த எதிர்பார்ப்போட நம்ம போறது வந்து பாத்தீங்கன்னா அது தவறான பாதைன்னு சொல்லுது வேதம். ஆனாலும் பரவாயில்லன்றார் பகவான். அந்த நம்பிக்கை இல்லாம தான் வந்து என்கிட்ட முறையிடுறாங்க. ஏன்னா நம்பிக்கை இருந்ததுன்னா முறையிடவே மாட்டாங்க பகவான் கிட்ட போய். நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பா பகவான் எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க சேவை பண்ணுவாங்க. அதே மாதிரி பகவான் கிட்ட போய் முறையிடுவாங்க. எனக்கு இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு இதுல தெளிவு வரணும், இதுக்கு ஏதாவது ஒரு வழி எனக்கு பண்ணி கொடுங்க பகவானே அப்படின்னு கேட்கறதும் நம்பிக்கையோட கேட்கணும். அந்த கேட்கிற தன்மை இருக்கு பாத்தீங்களா, அங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லைங்களா? எனக்கே இந்த பிரச்சனை கொண்டு போய் பண்ணி இருந்துச்சு, பிரச்சனைல போய் லாக் பண்ணிட்டீங்க, எனக்கே இது பிசினஸ்ல இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு, எனக்கே இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் போய் கேட்க முடியுமா? இல்லைங்களா? அந்த கேட்கிற தன்மை இருக்கு பாருங்க, அதுவும் இருக்கு. அதுதான் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடையவே முடியாதுன்றார். பகவான் மேல முழுமையான நம்பிக்கை இருக்கணும். நாம ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம், ஹரிபக்தியோட நம்ம செயல்பட்டாவே போதும். நவவித பக்தியை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும். ஆட்டோமேட்டிக்கா அந்த நம்பிக்கை வந்துடும் பகவான் கிட்ட இல்லைங்களா? நமக்கு என்ன கிடைக்குமோ அதை வச்சு நாம அழகா வாழணும். அப்பதான் அந்த பௌதீக உலகில் பிறப்பிறப்பு பாதையை நம்ம திரும்பி வர மாட்டோம். இல்லைன்னா திரும்ப திரும்பவும் இதே தன்மைதான் வரும் இல்லைங்களா? இந்த நவவித பக்தி இது ஸ்ரீமத் பாகவதத்துல கந்தம் 7 அத்தியாயம் 5 23 24வது பாதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 9 செயல்களை பகவானுக்கு தூய தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமாக ஞானமுடையவனாக உணர வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இது பிரகலாத மகாராஜாவுடைய விஷயங்கள். இதுல வந்து 7வது கந்தத்திலையும் சரி, 10வது கந்தத்திலையும் சரி, 12வது கந்தத்திலையும் சரி சொல்லப்பட்டிருக்காங்க. ரொம்ப விவரமா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பிரகலாத மகாராஜா வந்து இந்த கந்தத்துல வந்து இந்த அத்தியாயத்துல இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கார். அதே மாதிரி பிரகலாத மகாராஜா வந்து இந்த கந்தத்துல வந்து நிறைய சாராம்சம் சொல்லியிருக்கார். இப்ப இதுல என்ன சொல்றாரு நவவித பக்தியில அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவவித பக்தியை பாத்தீங்கன்னா பகவானுக்கு வந்து இப்ப நாம இந்த சத்சங்கத்துல வந்து நம்ம கேட்டு இருக்கோம், இந்த உபநாசம் கேட்டு இருக்கோம், ஸ்ரீமத் பாகவதம்ன்றது பகவத்கீதைன்ற விஞ்ஞானத்தை நாம கேட்டு இருக்கோம், படிச்சுட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இது ஸ்வரணம், இது முதல் நிலை பக்தி. இந்த சத்சங்கத்துல வந்து யாரு பகவானை பற்றி உபதேசம் பண்றாங்களோ அங்க சரணாகதி தன்மையில இருந்து பரிஷித்து மகாராஜா எப்படி சுகதேவ கோசாமி கிட்ட எப்படி அவர் பக்தி பரவசத்தோடு அவர் கேட்கிறாரோ, அந்த ஞானத்தோட கேட்கிறாரோ, அவர் முக்தி அடைஞ்சு ஆத்மாவாகிறார் இல்லைங்களா? அது போல நம்ம சத்சங்கத்துல இருக்கும் போது அந்த தன்மையில நாம் இருக்கணும், கேட்கணும், பகவானுடைய ஹரிநாமத்தை கேட்கணும், பகவானுடைய வைபவத்தை கேட்கணும், பகவானுடைய லீலையை கேட்கணும் இல்லைங்களா? அதுதான் ஸ்வரணம், ஃபர்ஸ்ட் பக்தி. 2வது கீர்த்தனம், பகவானுக்கு கீர்த்தனம் பண்ணணும், நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், பகவானுக்கு திருநாம சங்கீர்த்தனம் பண்ணணும், பகவானுக்கு அவருடைய ரூபத்தை, அவருடைய குணத்தை, அவருடைய லீலையை அதை பத்தியே நாம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி நம்ம யசோதாயி 10 பாலை இது வெண்ணைய கடையும் போல சரி பகவானை பத்தி பாடிக்கிட்டே தான் பண்ணுவாங்க. வேற யார பத்தி சிந்திக்கவே மாட்டாங்க அவங்க, வேற யாரை பத்தியும் சிந்திக்க மாட்டாங்க. நந்த மகாராஜா பாலு கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க, கம்முன்னு உட்காந்துட்டு அவங்க பாட்டுன்னு கடைஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா பகவானை பத்தி பாடிக்கிட்டு அவருடைய லீலையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பாடிக்கிட்டு அதே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி பகவானுக்கு கீர்த்தனம் பண்ணும், ஹரிநாமத்தை நாம சங்கீர்த்தனம் பண்ணும் நமக்கு இல்லைங்களா? இது 2வது பக்தி. நீங்க எங்கெல்லாம் வந்து இந்த சத்சங்கம் முடிஞ்ச பிறகு நம்முடைய இஸ்கான் கோவில்ல பாத்தீங்கன்னா சத்சங்கம் எங்கெல்லாம் நடக்குதோ அது முடிஞ்ச உடனே கீர்த்தனை பண்ணுவாங்க, ஆரம்பிக்கும் போது சரி முடிக்கும் போது சரி. அந்த கீர்த்தனை இருந்தாவே போதும், அந்த கீர்த்தத்துல இருந்தாவே போதும், நமக்கு ஹரிபக்தி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், நமக்கு முக்தி கிடைக்கும். அதே மாதிரி நம்ம பாவம் எல்லாம் போகும் நான் சொல்ல மாட்டேன்,
அங்கே போய் உட்கார்ந்தா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பக்தி கிடைக்கும் இல்லைங்களா? ஸ்வரணம், அதாவது பகவான் நாமத்தை திரும்ப திரும்ப நாம ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பகவான் நாமத்தை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். 16 ரவுண்டா 30 ரவுண்டா எவ்வளவு ரவுண்டு உங்களுக்கு எப்படி படுதுன்னா, ஆனா ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா ஆரம்பிச்சிட்டீங்கன்னா திரும்பவும் நாம பின்னாடி பேக் வாங்கக்கூடாது. 16 ரவுண்டு நம்ம பண்ணிட்டோம்னா அந்த 16 ரவுண்டு நீங்க காலம் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கணும். நீங்க 16 ரவுண்டு பண்ணிட்டு நாளைக்கு 10 ரவுண்டு பண்ணலாம், இன்னொரு நாளைக்கு 8 ரவுண்டு பண்ணலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. 16 ரவுண்டா 16 ரவுண்டு. ஒரு ரவுண்டு பண்ணா கூட உத்தமம் தான். ஒரு ரவுண்டு பண்ற கூட உத்தம நிலை தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வந்து 3வது பக்தி. 4வது பக்தி வந்து என்ன? பாத சேவனம். பகவானுக்கு பாத சேவனம் பண்றது. இப்போ கனகவல்லி தாயார் இருக்கிறாங்க. தாயாருக்கு வந்து பகவானுக்கு பாத சேவனம் பண்றாங்க. நம்ம அது மாதிரி எப்படி பகவான்கிட்ட போய் சேவை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோவிலை சுத்தப்படுத்துறது. பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நல்ல அலங்கார பிரியர் பகவான். அதே மாதிரி மலர் அலங்காரம் பண்றதுல ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. சோ அந்த மாதிரி மலரை ஜோடிச்சு நம்ம ஒரு மாலை ரெடி பண்ணி எடுத்துன்னு போகலாம். இல்ல அவருடைய உடலுக்கு தேவையான துணிமணிகளை அழகா ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். கோவிலை சுத்தப்படுத்தலாம். அவருக்கு எதிர்த்தாப்புல உட்காந்து பாராயணம் பண்ணலாம். சோ இந்த சேவை எல்லாம் பண்றதுதான் பாத சேவனம் பகவானுக்கு இல்லைங்களா? இது 4வது பக்தி. 5வது பக்தின்னு பண்ண அர்ச்சனம். பகவானுக்கு சித்தல். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன வருதோ, இப்ப நம்ம நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சமஸ்கிருதம் தெரியாது. அந்த வேதத்தை பத்தி நம்ம அந்த அளவுக்கு படிக்க முடியல. பரவாயில்ல. உங்களுக்கு மனசுல என்ன வருதோ நீங்க சொல்லலாம். தப்பே கிடையாது. தமிழ் தான் எனக்கு வரும்னா தமிழ்லயே சொல்லுங்க. எனக்கு வந்து கந்தம் வருது எனக்குன்னா அதுல பாடுங்க. ஒண்ணும் தப்பு இல்ல. பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும். அவருடைய லீலையை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். தப்பே கிடையாது. இல்லைங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா 5வது பக்தி. 6வது பக்தி வந்தனம் பண்றது பகவானுக்கு. என்ன மாதிரி வணங்கணும் அப்படின்னு பண்ணா, இப்ப வந்து துரு மகாராஜா வணங்குறாருன்னா அவரு வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு நிலையில இருந்து வணங்குறாரு அவர். நாம அந்த மாதிரி வணங்க முடியுமான்னு பார்த்தா கடினம் தான். இந்த காலத்துல அது மாதிரி பண்ண முடியாது. நம்மளால பண்ண வரைக்கும் கோவில்ல போயிட்டு என்ன பண்ணுவோம்? தண்டா பிராணம் பண்ணுவோம். நம்ம வந்து நல்லா விழுந்து நம்ம ஆத்ம நிவேதனம் பண்ணி நம்ம பகவானுக்கு பண்ணணும். அது மாதிரி பண்ணணும். மாதாஜிங்க வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஸ்டைல்ல பண்ணணும். சோ அந்த கோவில்ல போய் என்ன நம்ம நம்ம எப்படி வந்தனம் பண்ணணும்ன்றது நம்ம நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு இப்ப கூட. இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா கோவில் வாசல்ல கோபுரத்துள்ள போன உடனே பலிபீடத்துல போய் சில பேரு தலைமையில கை தூக்கி வச்சு பார்ப்பாங்க. சில பேர் இப்படி முகத்துக்கு நேரா இது பண்ணுவாங்க. சில பேர் மார்க் வச்சு பண்ணுவாங்க. சில பேர் வந்து இந்த இடத்துல இந்த நெஞ்சுக்கிட்ட இங்க வைப்பாங்க. இந்த மாதிரி வேற ஒரு ஆங்கிள் நம்ம வந்து பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க. இது வந்தனம் பண்றதுல ஒரு இது. ஆனா வந்து கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா மூலஸ்தானத்துக்கிட்ட போகும்போது எங்க போகணும்னா நமக்கு இந்த மாறுகிட்ட தான். இந்த மாறாண்டா இங்க வச்சுக்கணும், கையை வைக்கணும். இங்க வச்சுதான் நம்ம பகவானுக்கு நாம பக்தி கொடுக்கணும். இங்க வைக்கிறதோ, கழுத்துல இங்க வைக்கிறதோ, இல்ல உச்சந்தல்ல மேல பிடிச்சு வைக்கிறதோ, அந்த மாதிரி எல்லாம் பகவானுக்கு எந்த தேவர்களுக்கும் சரி பகவானுக்கும் அந்த மாதிரி வந்தனம் செய்யவே கூடாது. அவர் வணங்குதல் எப்படி பாத்தீங்கன்னா இதுதான். மூலஸ்தானத்துல பகவானை பாகும் போது கை இங்க 2 கை வச்சுன்னா நம்ம வந்தனம். பலிபீடத்துல இருக்கும் போதுதான் இந்த கையை 2 கையை நல்லா ஹைட் தூக்கி உச்சந்தல்ல வச்சுக்கணும். நேரா வச்சிருக்கணும். இங்க எங்கெல்லாம் வைக்க கூடாது. நேரா அங்க வச்சு வணங்கணும். இது இந்த பலிபீடத்தை பாரு, இந்த கொடிமரம் பக்கத்துல வணங்கணும். சோ இதெல்லாம் வந்து சாஸ்திரம் சொல்லுது. இங்க முகத்துக்கு நேரா இப்படி கும்பிடுறது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பெரியவங்களை கும்பிடுவாங்க. வெளியே வந்து கோவில்ல கும்பிடக்கூடாது. வெளியே வந்து பெரியவங்களை கும்பிடணும். ஆச்சாரிகளை கும்பிடுறது இந்த மாதிரி கும்பிட பண்ணா இந்த இடத்துல கும்பிடணும். சோ இந்த மாதிரி வந்தனம் பண்றதுலயே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு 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 ஆச்சாரியர் வராருன்னா அவரை எப்படி வணங்கணும்? வலது பக்கத்துல விழுந்து வணங்கணுமா? அவருக்கு வலது பக்கத்துல விழுங்கணுமா? அவருக்கு இடது பக்கத்துல வணங்கணுமா? அதுவும் சில பேர் தெரியாது. இப்போ ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு குரு மகாராஜா உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, டப்புன்னு கீழே விழுந்துருவாங்க. கீழே வந்து வந்தனம் பண்ணுவாங்க. அதுலயும் அந்த வந்தனம் பண்றதுலயும் அந்த தெரியாது. பிராணம் பண்றது கூட அவருக்கு வலது பக்கத்துல விழுந்து நம்ம வணங்கணும். எப்படி பகவானுக்கு வலது பக்கத்துல தான் விழணும். எல்லாருமே மாதாஜி பிரபு சந்தலி வலது பக்கத்துல விழுந்துதான் வந்தனம் பண்ணணும் அவருக்கு. அது கரெக்டா அந்த மாதிரி பண்ணணும் இல்லைங்களா? அதே மாதிரி கோவிலுக்குள்ள வச்சுக்கிட்டு குருவே இருந்தாலும் வந்தனம் பண்ணக்கூடாது. குருவே இருந்தாலும் வந்தனம் பண்ணக்கூடாது.
ஒரு பகவானுக்கு எதிர்த்துல பகவானுடைய ஆல்ட் ரூம் ஓப்பன்ல இருந்ததுன்னு வச்சுங்களேன், பகவானுடைய விக்கிரகம் இருக்குன்னா விக்கிரகத்துக்கு முன்னாடி யாருமே கிடையாது. அப்ப அங்க இருக்கவங்க யாருக்கிட்டையும் நாம வந்தனம் பண்ணவே கூடாது. குருவே இருந்தா கூட வந்தனம் பண்ணக்கூடாது. அது அபராதம். அது அப்போ பகவானுடைய விக்கிரகம் இருக்கு. ஆனா வியாசரோட ஆசனம் இருக்கு பாத்தீங்களா, வியாசரோட ஆசனம் அமைச்சு அது மேல குரு உக்காந்துகிட்டு பகவானை பத்தி பாராயணம் பண்றாரு, ஸ்ரீமத் பாகவதம் சொல்றாரு, ஸ்ரீமத் பகவத்கீதை சொல்றாரு, உபநாசம் பண்றாருன்னா அப்போ அந்த ஆசனத்துக்கு நாம மரியாதை கொடுக்கும் போது அங்க வந்தனம் பண்ணலாம். எங்க கோவிலுக்குள்ள இருக்கும் போதே. அப்ப கோவில்ல குரு நின்னுட்டு இருக்காரு, யார்ட்டையும் பேசிட்டு இருக்காரு, இப்படி நடக்கிறார் போறார். அப்போ வந்தனம் பண்ணவே கூடாது. பகவானுக்கு எழுத்தாப்புல இருந்தா அது அபராதம். கையெழுத்து கூட கும்பிடக்கூடாது. ஏன்னா பகவானுக்கு மட்டும்தான் கும்பிடணும், நம்ம யாருக்கு கொடுத்தாரு. இந்த மாதிரி வந்தனம் பண்றதுல நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. அப்புறம் தாசம், எப்படி தாசம் இப்படி பண்ணணும், பகவானுக்கு தாசன் தாசியா இருக்கணும். நாம எப்படி நம்மளுடைய அனுமானம் எப்படி பகவானுக்கு தொண்டு பண்றாரு பாருங்க. ராமபிரான் எழுந்து அப்படி ஏதோ நினைச்சுக்கிட்டு அப்படி சொல்ல வருவாரு, அந்த காரியத்தை முடிச்சு நிற்பாரு, டகார்னு நிற்பாரு. யாரு? அனுமன். அவர் என்ன சொல்ல வரான்னு முன்னாடியே பண்ணிப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பகவானுகிட்ட, அந்த அளவுக்கு நாம ஒரு குரு கிட்டையும் சரி, ஒரு பகவானுகிட்டையும் சரி, ஒரு பெற்றோர்கிட்டையும் சரி, ஒரு அதிகாரி உயர் அதிகாரிகிட்டையும் சரி, நம்ம அந்த மாதிரி இருக்கணும், முழுமையா இருக்கணும் இல்லைங்களா. அப்பதான் நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும். அதே மாதிரி நண்பனாக கருதல் பகவானை நண்பனாக கருதலாம். 5 விதமான உறவு இருக்கு இல்லையா, பகவான்கிட்ட உறவு கொள்ளலாம். பகவானுகிட்ட நண்பனாக உறவு கொள்றது பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய விஷயங்கள். அது இப்ப நம்ம துருவமாக இவர் இருக்கார், நம்மளுடைய அர்ஜுனன் இருக்கார். சொல்லணும்னா அர்ஜுனன் எடுத்துக்கலாம், டகான்னு சொன்னா அர்ஜுனன் சொல்லிடலாம். அதே மாதிரி உத்தவர் இருக்கார். அந்த மாதிரி பகவானுக்கு சேவ மனப்பான்மையோட இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா 8வது பக்தி. 9வது பக்தினா ஆத்ம நிவேதனம் அடையணும் பகவானு கிட்ட. இதயபூர்வமாக எதிர்பார்ப்பு இல்லாம ஆத்ம நிவேதனம் அடையணும். இந்த நிலை ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா. இது பார்த்தீங்கன்னா 9வது பக்தி. இந்த பக்தி, இந்த 9 நவவித பக்தியை நாம இதை ஃபாலோ பண்ணவே போதும், பக்தி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். புண்ணியம் கிடைக்கும், நம்ம பாவம் குறையும் நான் சொல்லவே மாட்டேன். இந்த பக்தி யாரெல்லாம் செய்யறாங்களோ உத்தம கதி அடைவாங்க. பக்தியில அடுத்த நிலை போயிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 4வது பதம் என்ன சொல்றது பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மயா ததம் இதம் சர்வம் சகத் அவ்யக்தமூர்த்தினா மத்தானி சர்வபூதானி நஜாகம் தேஸ்வவஸ்திதக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். எல்லா ஜீவனுக்கும் மற்றும் படைப்புகளுக்கும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவர்களிருந்து வேறுபட்டு என் மாயினால் மறைக்கப்பட்டும் இருக்கிறேன். ரொம்ப அற்புதமான இடம் கொடுக்குறாரு இந்த இடத்துல பாருங்க. பகவானுடைய விராட் ரூபம் நாம பார்க்க போறோம், நாளைக்கு பார்க்க போறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா விபூதி யோகம் தான். 11ல விராட் ரூபத்தை பார்க்குறோம். இதே கோடிட்டு காமிச்சார் பகவான் நமக்கு. ஏன்னா எல்லாத்துலயும் மாயத்துல கட்டுண்டு வச்சிருக்கிறார். அவர் வச்சது மாத்திரம் இல்லாம நாம செயல்படுறதுனாதான் அதுல போய் மாட்டிக்கிறோம். இதுல ஒரு விஷயம் அதான் நாம புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றாரு பாருங்க. ஏன்னா எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளுக்கும் என்னில் இருக்கின்றனர். அதே சமயத்தில் அவர்களிருந்து வேறுபட்டு என் மாயால் மறைக்கப்பட்டும் இருக்கிறேன்றார். பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கிறார், கம்ப்ளீட்டா இருக்கிறார். இந்த பௌதிகம்ன்ற மாயத்தால மறைக்கப்பட்டிருக்கிறார். அப்போ அந்த மாய விலகணும்னா ஹரிபக்தி தான். ஹரிபக்தியோட இருந்தோன்னு வச்சுங்களேன், பகவான் இதுவே தெரியும். பகவான் எழுத்தாப்பே உட்காந்துட்டு இருப்பார். நம்ம கீதையை படிக்கிறோம், கேட்கிறோம், பக்கத்திலேயே கேட்டு இருப்பார். ஏன்னா உள்ளுக்குள்ளேயே இருக்கிறார், அருவமாவும் இருக்கிறார். அந்த நம்பிக்கை பகவான்கிட்ட இருக்கணும். அந்த நம்பிக்கையோட இருந்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நமக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் பகவான் மூலியமா நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா. சரி, 5, 6 என்ன சொல்றாரு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
न समस्तानि भूतानि पश्य मे योगमैश्वरम् भूतभृन्न न स भूतस्थः ममात्मा भूतभावनः ஹரே கிருஷ்ணா. यदा नेक्स्ट श्लोकम् अस्ति वा प्रभु? படிங்க படிங்க. यदा काशस्थितो नित्यं वायुः सर्वत्र गोमगान् तदा सर्वाणि भूतानि मत्तानित्युपधारयः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்ற அப்புறம் 5ல பாருங்க, இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை, எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பாருங்க. அதாவது படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை என்றார். எனது யோகத்தை ஐஸ்வர்யத்தை பார், நானே எல்லா உயிரினங்களை காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தை தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல, ஏனெனில் நானே படைப்பின் மூலகாரம். இப்ப நம்ம 4வது அத்தியாயத்துல படிச்சோம். என்ன பார்த்தோம் பாத்தீங்கன்னா, காரண உதயசாய் விஷ்ணுவான்கார் காரண கடல்ல இருந்துட்டு பகவான் ஒரு அண்டத்தையும் உருவாக்குறார். அது போல ஏகப்பட்ட அண்டம், ஒரு அண்டத்துக்குள்ள நாமும் இந்த 14 லோகங்கள் இருக்கு அப்படின்னு பாருங்க. 7 14 லோகங்களும் இருக்குன்றத ஒரு அண்டத்துக்குள்ள பார்த்தோம். அதே மாதிரி ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு, ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு. இப்போ பிரம்மாவுக்கு பாத்தீங்கன்னா பகவானுடைய எத்தனை பிரம்மாக்கள் இருக்குன்னு தெரியல. அவர் அந்த அந்த மீட்டிங்ல பார்க்கும்போது தெரிஞ்சது, ஏகப்பட்ட பிரம்மாக்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டார். அப்போ ஒரு பிரம்மாவை கேள்வி கேட்கிறார், எப்பா உங்க லோகம் எப்படிப்பா இருக்கு, உங்க கண்டம் எப்படிப்பா இருக்கு அப்படின்னு பகவான் கேட்கிறார். நீங்க இருக்கும்போது எங்களுக்கு என்ன பிரச்சனை? அதாவது 7 தலை பிரம்மா சொல்றார், உங்களுக்கு அதாவது நீங்க இருக்கும்போது அந்த லோகம் நல்லா தானே இருக்கும், சிறப்பா தானே இருக்கும். அதே மாதிரி இந்த இந்த அண்டத்துக்குள்ளார இப்ப நம்மளோட அண்டம் இருக்கு இல்லையா, அந்த அண்டத்துக்குள்ளார எப்படி நீங்க யோகமாயா சக்தியில அவதாரம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தானே எங்க லோகத்திலயும் அவதாரம் கொடுக்குறீங்க. அங்கவும் செல்வம் செழிப்போட உங்களை ஐஸ்வர்யத்தோட எல்லாமே நலமா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாவும் சொல்றாங்க. அப்போ பகவான் என்ன மாதிரி கோட்பாடுல இருப்பாரு பாருங்க. அப்ப என்ன சொல்றாரு, நானே எல்லா உயிரினும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்தில் ஒரு பகுதி அல்ல அப்படின்ற. அப்போ ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அப்ப எல்லா லோகத்திலுமே எல்லா அண்டத்துக்குள்ளேயே பகவான் பாத்தீங்கன்னா அவருடைய மூல காரணமா இருக்கிறார் இல்லைங்களா. இந்த 5வது பதம் சொல்லுது. இதெல்லாம் படிக்கணும்னு வச்சுங்களேன், லெவல் 2ல தான் ரொம்ப அழகா படிக்கலாம், நிறுத்தி நிதானமா படிக்கலாம். எங்கும் வீசி கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்துள் உள்ளதோ அதே போல படைக்கப்பட்ட அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளது என்று அறிவாயாக. ஒரு லிமிட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா காத்து கிடையாது. நமக்கு அந்த புவியீர்ப்பு சக்தி மூலியமா தான் அந்த காற்று நம்ம இதுக்கும் சயின்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க சொல்ல போனா இல்லைங்களா. அப்ப எங்கும் வீசி கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுது ஆகாயத்தில் உள்ளதோ அதே போலதான் படைக்கப்பட்ட அனைத்துமே எண்ணில் அமைந்துள்ளது அறிவாயாக. 8 9 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. प्रकृतिं स्वाम् अवस्थभ्य विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृष्णम् अवश्यं प्रकृतिवशात् न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க 8ல என்ன சொல்றேன்னா, பிரபஞ்சம் தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது, எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதி எனது விருப்பப்படி அழைக்கப்படுகிறது. இது 4வது அத்தியாயத்திலையும் படிச்சோம், 8லயும் படிச்சோம், 7லயும் நம்ம பகவான் ரொம்ப அழகா சொன்னார் இல்லைங்களா. இப்ப திரும்பவும் இதை சொல்ல வர்றார். அது என்ன காரணம் பார்ப்போமா, இனி விரிவா பார்ப்போம். தனஞ்சயனி, இச்செயல்கள் எதுவுமே என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதீக செயல் எப்பொழுதுமே விலகியே உள்ளேன்ற. இது எல்லாம் பௌதீகம், கம்ப்ளீட் பௌதீகம் இது. ஆனா அவருடைய கடமையை அவர் கரெக்டா செஞ்சிடறார். அவர் என்ன செய்யணுமோ அந்த கடமையை அவர் செஞ்சிடறார். ஆன்மீகம்னா என்ன, அதோட விளக்கம் கொடுக்கிறார். நம்ம என்ன செயல்படணும்ன்றதையும் விளக்கம் கொடுத்துடுறார். நம்ம செய்யக்கூடாத செயலாம் செஞ்சுட்டு
நம்ம ஒரு உடலை கிடைச்சவொடனே நம்ம வருத்தப்படுறோம். இந்த உடல் கிடைச்சிருச்சு, இந்த உடல் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம வருத்தப்படுறோம் இல்லைங்களா? அவருக்கு அதுல பாதிப்பே கிடையாது அவருக்கு. ஆனா அவர் தான் நம்ம எல்லாம் சபிச்சுட்டு இருக்கோம். அவரை தான் திட்டின்னு இருக்கோம். என்ன ஏன் இப்படி படைச்ச? என்ன ஏன் இந்த லோகத்துல வர வச்ச? அப்படின்னு அவரை கேட்டுட்டு இருக்கோம். நாம ஒழுங்கா செயல்பட்டிருந்தோம்னா இந்த ப்ராப்ளமே இருக்காது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 10வது பதம் மாதாஜி. हरे कृष्ण। माया त्यक्तेन प्रकृतिः सूयते च सराचरम् हेतुनानेन कौन्तेय जगद्विपरिवर्तते। ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण। குந்தியின் மகனே, எனது சக்தியால் ஒன்றான இந்த ஜட இயற்கையின் எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாவற்றை எல்லாம் உண்டாக்குறது. அதன் ஆணையப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது அப்படின்றார். இந்த ஜட இயற்கை, அதாவது பகவானுடைய வெளிப்புற சக்தி அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? பகவானுடைய வெளிப்புற பகரங்க சக்தி, இந்த உடலும் பகரங்க சக்தி, உள்ள இருக்கிற ஆத்மாவும் யோகமாயா சக்தி, அதாவது அந்தரங்க சக்தின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்போ இந்த ஜடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இயற்கை, இந்த பிரகிருதி, இது கால நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாறி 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 தான் வந்துட்டு இருக்கு. உடல் எப்படி நம்ம மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதோ அதே மாதிரி இயற்கையும் அப்படிதான். அந்த கால தகுந்த மாதிரி மாறி மாறி தான் வந்துட்டு இருக்கும். அந்த இயற்கையை சீர் பண்றது யாருன்னா இந்த உயிர் வாழிகள் தான். நம்ம மனிதன் மட்டும் கிடையாது, எல்லா உயிர் வாழியும் சொல்றாரு பகவான். இந்த 84 லட்சம் உயிர் வாழியும் அவங்களுடைய செயலாலத்தான் இந்த லோகங்கள், அந்த கிரக அமைப்புகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேர அமைப்புகளும் மாறுறது காரணமே யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜீவராசிகள் தான். அது ஏன்னா அந்த இயற்கை குணத்துக்கு தகுந்த மாதிரி அவன் செயல்படுறான். ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டுல ஒரு ஏசி வாங்கி வச்சிருக்கிறோம். அந்த ஏசியை பாத்தீங்கன்னா அதுக்கு தேவையான நிறைய விஷயங்கள், ஒரு கேஸ் ஒன்று இருக்கு, அதுக்குள்ளார ஒரு கேஸை வந்து ஃபில் பண்ணுவாங்க. அந்த லைன்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கேஸை வந்து வாங்கின ரொம்ப கம்மி விலை தான், ஒரு 700 ரூபாய் 800 ரூபாய்க்குள்ள ஒரு கிலோ வாங்கிடுறோம்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த கேஸோட தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இயற்கை காற்று இருக்குங்களா, அந்த காத்துல இருந்து அந்த கேஸை எடுக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு 1000 கிலோ காத்தை நம்ம பிடிச்சி வச்சிருக்கோம்னு வச்சுக்கலாம், ஒரு குடுவில பிடிச்சி வச்சிருக்கலாம்னு வச்சுக்கலாம், ஏதோ டேங்க்ல ஒன்று இருக்கு. அதை வேக்கம் பண்ணி அதை வந்து சக் பண்ணி எடுத்தாதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ கேஸ் நமக்கு கிடைக்குது. அப்போ நம்ம வீட்டுல யூஸ் பண்ற ஏசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ கேஸுக்குன்னா 1000 கிலோ காத்தை நாம எடுத்து நாம ஏசிக்குள்ள உள்ள வச்சிருக்கிறோம், ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா இயற்கையை நம்ம எப்படி பாழ்படுத்துறோம் பாருங்க, நாம சுகமா இருக்கிறதுக்காக. நாமும் வீட்டுல ஜாலியா இருக்கணும், நல்லா ஏசி எல்லாம் போட்டு படுத்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தேவை இயற்கையிலிருந்து இந்த காற்றை எடுத்து நாம அதுல கேஸ் எடுத்து நாம பாழ் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப யார் காரணம்? உயிர் வாழிதான் காரணம். அதுதான் பகவான் சொல்றாரு, எனது சக்தியில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்ற அசையாவற்றை எல்லாம் உண்டாக்குறது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்படுகின்ற இல்லைங்களா? அப்ப இயற்கையை நாம எந்த ஒரு பாழ் பண்ணக்கூடாது. அடுத்த ஜெனரேஷனுக்கு நாம அந்த இயற்கையை நம்ம அப்படியே ஒப்படைச்சிட்டு போகணும் இல்லைங்களா? அப்ப நாம எப்படி இருக்கணும் பாருங்க, ஹரி பக்தியோட தான் நாம இருக்கணும். 11 பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। अवजानन्ति मामूढाः मानुषीं तनुमाश्रितं परं पावम् अजानन्तः मम भूतमहेश्वरम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றன. எனது பரம இயற்கை, அதாவது இருப்பது அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளர் என்பதை அவர்கள் அறியர். அதாவது நாத்திக தன்மை உள்ளுக்கு பாத்தீங்கன்னா என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க. அவங்க டிசைட் பண்ணிடுவாங்க, இதுதான் இதுதான், இப்படின்னா இப்படிதான் அப்படின்னு இருப்பாங்க. அதுல இருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. ஆனா அதே பக்தர்கள் பாத்தீங்கன்னா அந்த நிலை இருக்க மாட்டாங்க. தவறு செஞ்சுட்டோம்னு வச்சுங்களேன், உடனே கீழே விழுந்துருவாங்க, உடனே மன்னிப்பு கேட்டுருவாங்க, ஆத்ம நிவேதனம். அவன் சின்னவன் பெரியவன் பார்க்கவே மாட்டாங்க. தப்புனா அதே வந்து இந்த இயற்கையோட சார்ந்து இருக்கிறவன், குணங்களோட சார்ந்து இருக்கிறவன் கண்டிப்பா அதை ஏத்துக்கவே மாட்டான். அப்படிப்பட்டவனு பகவானே வந்து காட்சி கொடுத்தா கூட சரி, நீங்களா பகவான் கிட்ட வேஷம் போட்டு நிக்கிற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாத்திகத்தன்மை உள்ளவங்க, அதாவது நாத்திகத்தன்மை யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த உரிமை உணர்வோட இருப்பாங்க. என்னுடைய வீடு, என்னுடைய நகரம் இது, என்னுடைய பொருள் இது அப்படின்னா அந்த உரிமை உணர்வோட இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாருமே பௌதிகவாதிகள் தான் இல்லைங்களா? அப்ப பகவானை அறியவே முடியாது. 12வது பதம் பாருங்க, இன்னும் அற்புதமா சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. मोहासा मोहकर्माणः
मोहज्ञानाभिषेदसग राक्षसीम् आसुरीं चैव प्रकृतिं मोहिनीं श्रिताः ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण இவ்வாறு குழம்பி ஒரு ராட்சசனமாக கருத்துக்களின் ஆத்திக கருத்துக்களின் கவரப்படுகின்றன. அத்தகைய மயங்கிய நிலையில் இது அவர்களது முக்திக்கான ஆவல் பலநோக்கு செயல்களின் அறிவு பயிற்சி ஆகிய அனைத்துமே தோல்வி அடைகின்றன. நாத்திகம் பேசுறவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம 7வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லைங்களா? நாத்திகம் பேசுறவங்க வந்து கொஞ்சம் அறிவாளி தான் இருப்பாங்க, கொஞ்சம் இல்ல பெரும்பாலுமே அறிவாளியா இருப்பாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா நாத்திகத்தன்மை வந்து வெளியே வந்துட்டாங்கன்னா ரொம்ப இடத்துல ரொம்ப நல்ல ஒரு பொசிஷன்ல வருவாங்க அவங்க. ஆனா பாத்தீங்கன்னா நாத்திகத்தன்மையில இருக்கிறதுனால அறிவாளியா இருந்தா கூட சரி, அவங்களுக்கு செயல் வந்து பாத்தீங்கன்னா தவறாதான் போயிருக்கு. அதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காமம் தான் அவங்களுக்கு முக்கியமான இதா இருக்கும். தான் என்ற அகந்தை இருக்கும், தான் என்ற அகந்தை இருக்கும். மற்றவங்களை யாருமே முன்னுக்கு வர முடியாது பண்ணுவாங்க இந்த காமத்துல உள்ளவங்க, அது நாத்திக கருத்துக்களை கவரப்படுறவங்க. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரை மயக்கணும்னா ரொம்ப அழகா பேசி மயக்கிடுவாங்க, யாரும் நாத்திக பண்ணுவாங்க. சோ அத்தகைய மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள் பலநோக்கு செயல்கள் அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தையுமே தோல்வி அடைகின்றன. அவங்க அந்த பௌதிக தன்மையில இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அவங்க என்ன செயல்ல இருந்தா கூட சரி, அது வந்து பாத்தீங்கன்னா பூர்ண அடையாது. ஒரு எல்லைக்கு உட்பட்டதான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதே வந்து பாத்தீங்கன்னா 14வது ஸ்லோகத்தை சொல்றாரு பாருங்க, ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण महात्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिम् आश्रिताः भजन्त्यनन्यमनसाः ज्ञात्वा भूतादिम् अव्ययम् हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிதாவின் மகனே, குழப்பம் அடையாத மகாத்மாக்களாக தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானை என்னை ஆதி புருஷராக அழிபற்றதாக அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டு உள்ளனர் அப்படின்றார். அப்படியே பகவான் இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அறிவா, அதாவது பௌதிக தன்மைவாதிகளை பத்தி ரொம்ப அழகா சொல்லிட்டு இருந்தார். இப்போ ஒரு பகவானுடைய அனுகிரகத்தோட, அதாவது ஆன்மீக தன்மையோட செயல்படுறவங்க அந்த நற்கதி எப்படி அடைகிறாங்கன்றதையும் அவங்க எப்படி போற்றுவாங்கன்றதையும் இந்த பதம் மூலியமா நம்ம கொடுக்குறார் இல்லைங்களா? இப்ப நம்ம பாத்தீங்கன்னா ஸ்ரீ மாதவேந்திர பூரி அப்படின்னு சொல்லுவோம். மாதேந்திர பூரி ஒரு ஆச்சாரியார். சோ அவர் வந்து யாருன்னு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. மாதேந்திர பூரினா யாருன்னு தெரியுமா? ஏன்னா பழைய கொஞ்ச நாள் படிச்ச பக்தர்லாம் இருக்கீங்க, இதுல பகவானுடைய பக்தர்லாம் இருக்கிறீங்க, அதனால கேட்கிறேன். புதுசா இருக்கணும் தெரியாது, ஏற்கனவே உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியும். மாதேந்திர பூரி இந்த படத்துல உள்ளவர் அவர் தான். ஈஸ்வர பூரி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभु அது சொல்லுங்கம்மா. மாதவேந்திர பூரி வந்து ஈஸ்வர பிரியரோட குருவா பிரபு. இவருக்கு வந்து பகவானே வந்து பால் கொண்டு வந்து தருவாரு. கொஞ்சம் டீட்டெயிலா தெரியாது பிரபு. அந்த அந்த அதை குடிச்சிட்டு அந்த பாத்திரம், அந்த மண் பாத்திரத்தையும் வச்சு பத்திரமா இதுல முடிச்சு வச்சு அதையும் சாப்பிடுவாரு பகவான் கொடுத்ததுனால. ஓகே ஓகே ஓகே, சரி, அது அது ஓகே மாதாஜி, கரெக்ட் தான். நீங்க சொல்றது வந்து லீலை சொல்றீங்க. மாதேந்திர பூரி யாருன்னா பகவான் சைத்தன்யரோட குரு. பகவான் சைத்தன்யருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 குரு இருக்கிறாங்க. ஒண்ணு மாதேந்திர பூரி, ஒண்ணு வந்து ஈஸ்வர பூரி. இவங்க 2 பேருமே தான் பகவானுக்கு, அதாவது பகவான் சைத்தன்யரோட குரு இவங்க 2 பேருமே. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதை பத்தி எல்லாம் படிப்போம். இதெல்லாம் நான் 3வது லெவல்ல வரும்போது நம்ம அருமையா படிப்போம். ஹரே கிருஷ்ணா. சரி, 14வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. படிக்கட்டுமா குருஜி? படிங்க படிங்க. சததம் கீர்த்தய. படிங்க படிங்கப்பா, படிங்கப்பா. நீங்க தான் டெய்லி படிக்கிறதே இல்லை, நான் தான் படிக்கிறேன். சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தத் சத்ருடவ்ரதாः நமஸ்யந்தத் ச மாம் பத்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனம் செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றன. இந்த இடத்துல பாருங்க, பகவானுடைய பகவத் பக்தர்கள் எப்படிப்பட்ட நிலை இருப்பாங்க பாருங்க. ரொம்ப அற்புதமான பகவானுடைய கீர்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பகவானை புகழை பத்தி பாடிக்கிட்டே இருப்பாங்க.
இப்போ வந்து சத்சங்கங்கள் நடக்குதுன்னு வச்சுங்களேன், பகவானை பத்தி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சத்சங்கம் முடிஞ்ச பிறகு அடுத்த நிலை பிரசாதம் பண்றதோ இல்ல கோவில் சுத்தப்படுறதோ அந்த பணிக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அவரை பத்தியே சிந்தனை தான் இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த சத்சங்கத்துல வந்து ரொம்ப அழகா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நல்லா இது பண்ணிக்கலாம் அப்படிங்களா, அந்த கண்ணோட்டத்திலேயே இருப்பாங்க பகவானுடைய மகாத்மாக்கள், பகவானுடைய உண்மையான பக்தர்கள், பகவத் பக்தர்கள் இல்லைங்களா. இப்ப பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிறைய பக்தர்கள் வந்தாங்க சென்னை இஸ்கான்ல. ஏன்னா குரு மகாராஜா தரிசிக்காம வந்தாங்க. வந்தபோது பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்துட்டு அவரை பத்தியே தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. வேற எந்த சிந்தனையும் இருக்காது அவங்களுக்கு, வேற எந்த சிந்தனையும் இருக்காது. பகவானுடைய பகவத் பக்தர்கள் வந்தாங்கன்னா கோவிலுக்கு வந்த பிறகு குரு மகாராஜா தரிசனம் பண்ணிட்ட பிறகு அடுத்த நிலை என்ன அப்படின்னு அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கூட அந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சது. குரு மகாராஜா மேல ஆல் ரூம்ல போய் பகவானை தரிசிக்க போயிட்டாரு. நாங்க கீழ் ரூம்ல இருக்கிறோம். இந்த சைட்ல வந்து பிரபுஜிங்க, அந்த சைட்ல மாதாஜிங்க அங்க வந்து பிரசாதம் கொடுக்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, லைன்ல நின்று இருக்கோம். எனக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. ஒரு வடநாட்டுக்காரரும் இருக்கிறாரு, சவுத் இந்தியன் பீப்புளும் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க, கும்பலா இருக்காங்க. அதுல ஒரு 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 பகவானுடைய பகவத் பக்தர் என்ன பண்றாரு, ஒரு 2 பேரும் ஒரு பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசலாம்னு சொல்லிட்டு உன்னிப்பா நான் கேட்கும்போது பாத்தீங்கன்னா கீதையை பத்தி விளக்கம் கேட்டு இருக்காங்க. அவங்க 4 பேர் தான் நிக்கிறாங்க, 4 பேர் லைன்ல நின்று பேசிட்டு இருக்காங்க. 4 பேருமே என்ன பண்ணா கீதையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த ஸ்லோகத்துல இது ரொம்ப அழகா இருந்தது அப்படின்னு உடனே இன்னொரு சொல்றாரு, அது உபதேசம் பண்றாரு. அதோட அந்த அர்த்தம் நல்லா ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகா நம்ம விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. இப்படி இந்த மாதிரிதான் பேசுவாங்க பகவானுடைய பக்தர்கள். அவரை பத்தி கீர்த்தனை பண்ண ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபம் பண்ணிட்டாரு. கையில மாலை இல்ல, கையில வந்து ஜபமாலை இல்ல, ஜபமாலை இல்லாம ஒரு டிஷர்ட் தான் வந்திருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு நம்மள மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ்ல வரல, அவரு ஒரு பேண்ட் ஷர்ட் தான் போடுறாரு. கையில வந்து பாத்தீங்கன்னா இது இல்ல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். கரெக்டா சொல்றாரு, கரெக்டா சொல்றாரு. அவர் இத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பக்தர் மாதிரி இல்ல, நித்திய திலகம் கூட இல்ல. ஆனா லைன்ல நின்றுகிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம பக்கத்துல இருந்த ஒருத்தர் சொல்லி எங்க மாலை கொடுங்க, அவரு ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் மாலை கொடுத்தோன்னா அவர் படம் கொஞ்சம் நின்றுட்டு ஜபம் பண்ணிட்டே இருக்காரு. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்த உடனே பாத்தீங்கன்னா அவங்க ஹரிபக்தி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு 4 பேர் நிக்கிறாங்கன்னா பகவானை பத்தி தான் பேசுவாங்க, கீர்த்தனம் தான் பண்ணுவாங்க. ஏன் நம்ம சும்மா நிக்கிறோம், பகவானை பத்தி கீர்த்தனை பண்ணுவோமே, ஏன் நிக்கிறோம் அப்படின்னா பண்ணுவாங்க பகவானுடைய பக்தர்கள். அவர் புகழை பத்தி தான் பாடுவாங்க, பௌதிக செயலியே பேசவே மாட்டாங்க. அது பேசினா அந்த தன்மை போயிடும், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் மாறிடும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 17வது ஸ்லோகம் என்ன சொல்றாரு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிதாகம் அஸ்ய சகதாஹ மாதா தாதா பிதாமகக வேத்யம் பவித்ரம் ஓம்காரக ரிக்ஸாமய சூர்யேவச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த அகிலத்தில் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனரும் நானே, அறியப்பட வேண்டிய பொருளும் நானே, பொருளும் தூய்மை அடைந்த பொருளும் ஓம் என்னும் மந்திரம் நானே, வேதங்களும் நானே. இந்த 4 வேதங்களும் சரி, அந்த ஓம் என்ற வார்த்தையிலையும் சரி, தாத்தனுக்கு தாத்தன், அதாவது பாட்டனுக்கு பாட்டன், தந்தையும் நானே தாயும் நானே, காப்பவனும் சரி பாட்டனரும் நானே என்றார் பகவான். ஏன்னா அவரு தான் ஆதி அந்தம் இல்லைங்களா, ஆதி அந்தம். ஹரே கிருஷ்ணா. 18, 19 மாதாஜி. வேற படிக்கிற இன்ட்ரெஸ்ட் கேளுங்க, இந்த முடிச்சிட்டு நீங்க வேற ஏதாவது படிக்கிறானா படிக்கட்டும். ஓகே பர்த்தா பிரபு சாட்சி நிவாசரணம் சுக்ருத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். நெக்ஸ்ட் படிக்கவா பிரபு. 19. சபாம் யகம் அகம் வர்ஷம் நிக்ருதனாம் யுத்சுஜாமி ச அம்ருதம் சைவ மிருத்யுச்ச சத்த சத்சாகம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க 18ல சொல்ற நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன் நானே. படைப்பு, அறிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன்றார். அழகா சொல்றாரு பாருங்க.
இதுல ஒரு கதை சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்குது. இப்ப சாட்சி கோபால்னு ஒருத்தர் இருக்கிறார். ரொம்ப அற்புதமான பகவானுடைய சாட்சி கோபால். மதுரால் அவருக்கு அது ஒரு பெரிய ஸ்டோரி. அது ரொம்ப அற்புதமா இருக்கு அந்த ஸ்டோரி. சாட்சி கோபாலை பத்தி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவரோட கோவில் இருக்கு. அது பகவான் தான். ஆமா பிரபு. ஹரே கிருஷ்ணா. நம்ம பூரியில இருந்து பூரி நம்ம ஒரிசாவில பூரி ஜெகநாத் இருக்காரு இல்லையா, அந்த அங்க இருந்து ஒரு கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா சாட்சி கோபால். மதுரால இருந்து கூப்பிட்டு வராங்க அவங்க சாட்சி அவரு. அது நல்லா இருக்கும் அந்த ஸ்டோரி. அதை கூப்பிட்டு வந்து இவர்தான் சாட்சி நிக்க வைக்கிறாங்க. கடைசியில பகவான் அங்க போவே இல்லை, அங்கேயே நின்ட்டார். மதுரால இருந்து கூப்பிட்டு வந்து கடைசியில இங்கேயே நின்ட்டார் அவர். ரொம்ப ஸ்டோரி பெருசா இருக்கும். இப்ப டைம் இல்லை நமக்கு. அது 2வது லெவலுக்கு வாங்க, ரொம்ப அற்புதமா அதை படிக்கலாம். சாட்சி கோபால். அதே மாதிரி பகவானுக்கு நாம ஒரு இலக்கு வைக்கிறோம். அந்த இலக்கே பகவான் தான். அவர் தான் காப்பவன், அவர் தான் தலைவன், வசிப்பிடமும் அவர் தான் இல்லைங்களா? இந்த ஜடமும் அவர் தான், உள்ள இருக்கிற ஆத்மாவும் அவர் தான், நம்ம செய்யற செயலும் அவர் தான், செய்யக்கூடாத செயலும் அவர் தான். படைக்கலும் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு அழிவு எல்லாவற்றையும் ஆதாரம் தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் அளிப்பவன் நானே. அதே போல 19 சொல்ற அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையின் தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியம் நானே, மரண உருவம் நானே, ஜடம் இரண்டுமே என்னில் உள்ளது. இப்ப பாத்தீங்கன்னா நாளைக்கு பார்க்க போற விபூதி யோகத்தை வைபவத்தை இங்கே சொல்ல ஆரம்பிச்சிட்டார் பகவான் இந்த பதம் மூலியமா இல்லைங்களா? 20, 21 மாதாஜி யாராவது படிக்கிறதா படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா குருஜி, நான் படிக்கிறேன். त्रैविद्या मां सोमबाभूत पापा यज्ञैरिष्ट्वा स्वर्गतिं प्राप्तयन्ते दे पुण्यम् आसात्य सुरेन्द्रलोकम् अश्नन्ति दिव्यान् दिवि देवभोगान् दे तं भुक्त्वा स्वर्गलोकं विशालम् क्षीणे पुण्ये मर्त्यलोकं विशन्ति एवं त्रिधर्मम् अनुप्रबन्ना गतागतं काम कामा लभन्ते. हरे कृष्णा. இப்ப இந்த 20ல வந்து என்ன சொல்றாரு பாருங்களேன், ரொம்ப அற்புதமா. அதாவது சொர்க்க லோகங்கள். ஒரு நிமிஷம். அதாவது சொர்க்க லோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சாமரசத்தையும் அருந்தவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்ற இதன் மூலம் அவர்கள் பாருங்க, அதாவது பாவ விலைகள் தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தை பிறவெடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றன. இன்னைக்கு காலையில ஒரு கிளாஸ் எடுத்தோம்ல, இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம். ஆமா, இன்னைக்கு ஒரு கிளாஸ் எடுத்தோம். அந்த கிளாஸ்ல இதை பத்தி ஒரு ஸ்டோரி சொன்னோம். ரொம்ப அற்புதமான ஸ்டோரி. அது துர்வாச முனிவரை பத்தி சொல்லணும். இப்போ நாம வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு வந்து இந்திரலோகம் உனக்கு எல்லா விதமான வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்வாச முனிவர் சொல்றாரு கட்டலாங்கிட்ட. சொன்ன பிறகு அவர் என்ன சொல்றாரு, அதுக்குள்ள தேவதூதன் வந்துட்டார். வந்து சொல்றாரு, ஒரு ரதம் ரெடியா இருக்கு, வாங்க நீங்க சொர்க்கத்துக்கு வாங்க அப்படின்னு. உடனே அவர் கேட்கிறார், கட்டலாங்க கேட்கிறார், இல்ல நான் வரத்துக்கு சரி ஓகே, அங்க நிறைவு என்ன, அதாவது அங்க உள்ள விஷயங்கள் எனக்கு கொடுங்க, நல்லது கெட்டது எனக்கு சொல்லுங்க சொர்க்கத்தை பத்தி அப்படின்னு சொன்ன உடனே அவர் நல்லது நிறைய சொல்றார். சரி நல்லதெல்லாம் சொல்லிட்டீங்க, கெட்டது என்ன அப்படின்னு சொல்லுங்கன்னும் போது, நீங்க என்ன எவ்வளவுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்றீங்களோ அவ்வளவு புண்ணியத்து வரைக்கும் தான் அந்த இடத்துல இருப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களை இந்திரன் கழுத்தை பூச்சி தள்ளி விட்டுருவான் கீழே அப்படின்றாரு. அதுவும் ஒரு துக்காலயம் தான், அதுவும் ஒரு பௌதிகமான உலகம் தான், அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ எனக்கு அந்த லோகமே தேவையில்லை. பிரம்மலோகத்தை பத்தி கேட்கிறார். பிரம்மலோகம் வந்து பாத்தீங்கன்னா ரிபு அப்படின்னு சொல்லப்படுது. ரிபுன்னா வந்து பாத்தீங்கன்னா தேவர்களோட ஒரு படி அதிகம். அங்கெல்லாம் யாரா இருப்பாங்க பாத்தீங்கன்னா பிரஜாபதிகள், ரொம்ப பெரிய பெரிய மகான்கள்லாம் அங்க இருக்கிற இடம் அது. ஸோ அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா அங்கேயும் அப்படிதான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த லோகமும் வேண்டாம், எல்லா லோகமும் வேண்டாம், எனக்கு 6 லோகமும் வேணாம், நான் பகவானுக்கு புண்ணியமான இடத்துல போய் நான் போய் இருக்கணும், அதுக்கு நான் பகவானுக்கு பக்தி கொடுக்குறேன், அது போதும் எனக்கு அப்படின்றார். பிரதிபலன் எதிர்பார்க்காம பகவானுக்கு பக்தி கொடுத்து நான் அங்க போய் சேர்றேன், எனக்கு சொர்க்கம் வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்றார்.
எதுக்கு சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா, திரும்பவும் இங்கதான் பிறப்போம் நாம. இந்த ராட்டினம் மாதிரிதான், நம்ம ராட்டினம் தான். நம்ம என்ன கர்மா பண்றோமோ அப்படியே மேல போய் திருப்பி வருவோம், திருப்பி திருப்பி வந்துட்டு தான் இருப்போம். அப்ப நமக்கு எங்க போகணும்? பகவான் லோகத்துக்கு தான் போகணும். அப்ப சொர்க்கம் சொல்றது என்னத்துக்கு? சொர்க்கலோகத்தில் அத்தகைய பரந்த சுகத்தை அனுபவித்து தங்களது புண்ணியங்களை பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் மரண உலகில் விழுகின்றனர். இவ்வாறாக உல நிம்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பில் அடைகின்றனர். அவ்வளவு சாராம்சம் இருக்கு. வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் என்ன சொல்லுவாங்க? புலன் இன்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பார்கள். அப்ப அந்த தன்மையில இருக்கவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொர்க்கம் தான் போவாங்க. வேதத்தை இப்போ துரோணாச்சாரியா இருக்கார், ஒரு அந்தனர். அவரு ரொம்ப அழகான ஒரு குரு கிட்ட இருந்து கலையை கத்துக்கிட்டாரு. என்ன பண்ணார்? விற்பனர் ஆயிட்டார். அடுத்தவங்களுக்கு சொல்லி தர்றதே எதிர்பார்ப்போடு அந்த கலையை சொல்லி கொடுத்தார். ஏன்? அவனுடைய நண்பனை அவரை கண்ட்ரோல் எடுக்கணும், இவர் கண்ட்ரோல் எடுக்கணும். அதனால என்ன பண்றாரு? இவனுங்களுக்கு கலையெல்லாம் கத்து கொடுத்து அவனுக்கு குடிச்சு இழுத்துருவாடா அப்படின்னு இழுத்து அவன் ராஜ்யத்தை பாதி பிடிக்கிறார். அப்ப என்ன அர்த்தம் பாருங்க, அவருடைய ஞானத்தை வித்துட்டார். அதுதான் சொல்றாரு, புலன் இன்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் புலன் இன்பத்திற்காக. அப்போ என்னுடைய பையன் நல்லா இருக்கணும், அசோத்தாமன் நல்ல வசதியா வாழணும், எந்த பிரச்சனை எல்லாம் வாழணும், அதுக்காக என்ன பண்றாரு? அவரு தர்மத்தை தவறாக யூஸ் பண்றாரு இல்லைங்களா? அப்ப எங்க போவாங்க? பகவான் கிட்ட போக முடியாது, சொர்க்கம் தான் போவாங்க. திரும்பவும் இதேதான், பிறப்பு இறப்பு நம்ம நிற்கும் இல்லைங்களா? அப்ப எப்படிப்பட்ட பக்தி கொடுக்கணும் பாருங்க, எதிர்பார்ப்பு இல்லாம பக்தி கொடுக்கணும் பகவானுக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 22வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் பகாம்யகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற, அது அனநிய பக்தி, என்னை நித்தியமாக வழிபடுவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்து அவர்கள் இருப்பவற்றை காத்து நான் பாவிக்கிறேன் இல்லைங்களா? நமக்கு என்ன வருமோ நம்ம அதை செய்ய போறோம். பகவானுக்கு ஹரிபக்தியை கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கிறத கரெக்டா அது நம்ம அதிகமாகவும் கொடுக்க மாட்டார், கம்மியாகவும் கொடுக்க மாட்டார். வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது மாட்டம் கொடுத்துட்டு இருப்பார். அதுக்கு நாம என்ன பண்ணணும்னு நினைக்க பாத்தீங்கன்னா, நம்முடைய மகான்கள் சொல்லுவாங்க, பெரியவங்களா நம்ம ஆச்சாரிகள் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, எதிர்காலத்தை நினைக்காத, இறந்த காலத்தை நினைக்காத, நிகழ்காலத்தை பிடிச்சிக்கோ. எதிர்காலம் உன் கையில் இல்ல, இறந்த காலம் முடிஞ்சு போச்சு. அது நீ ஒழுங்கா யூஸ் பண்ணல, அது உன்னுடைய கர்மா, அதை விட்டு அது திரும்பி வர போறது கிடையாது. எதிர்காலத்தை நீ தீர்மானிக்காத, நீ தீர்மானிச்சேன்னா பந்தப்படுவ. அது பிராமண குவாலிட்டியே கிடையாதுன்ற பகவான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நிகழ்காலத்துல ஒரு பிராமணன் என்ன செய்யணும், ஒரு சத்திரியன் என்ன செய்யணும், ஒரு சூத்திரன் என்ன செய்யணும், ஒரு வைசியன் என்ன செய்யணுமோ அந்த கடமையை பகவானுடைய அனுகிரகத்தோட செய்யணும் இல்லைங்களா? நம்ம எந்த செயல் செஞ்சாலும் பரவாயில்ல, எந்த வர்ணத்துல செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஹரிபக்தியோட செய்யணும் இல்லைங்களா? அதுதான் அனநிய பக்தி. எதிர்பார்ப்பில்லாத பக்தி கொடுக்கணும் பகவானுக்கு. அதுதான் சொல்றார், ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு பகவானுடைய விக்கிரகம், இப்ப இருக்கிற பாருங்க, இந்த விக்கிரகத்தை தான் பகவானுடைய எல்லா இதயத்திலையும் பரமாத்மா இந்த ரூபத்தை தான் இருக்கிறார். அப்போ அந்த நிலையை நாம தியானம் பண்ணணும். அவருடைய லீலை, அவருடைய வைபவம், அவருடைய விக்கிரகம், அதை முன்னே நிறுத்தி நாம தியானம் பண்ணோம். தியானம் பண்ணும் போது என்ன கிடைக்கும் பாருங்க, எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி நமக்கு கிடைக்கும். 23 பாருங்க, ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏப்யன்ய தேவதா பக்தா யஜந்தே ஸ்ரத்தயான்விதாக தேவி மாம் ஏவ கௌந்தேய யஜந்திய விதி பூர்வகம். ஹரே கிருஷ்ணா. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகிறார்கள் குந்தியின் மகனே. ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழிகளில் செயல்படுவதாகும். தேவர்கள் வழிபாடு பண்ணா வச்சுங்களேன், தேவர்களும் ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தானே. பிரம்மாவும் சரி, எந்த தேவர்களுமே பகவானுக்கு ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான், அவரால படைக்கப்பட்டவங்க தான் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவங்களுடைய அந்த பலன் தற்காலிகமானதுதான் நமக்கு. அதனால சில பேர் தவறான வழியில போவாங்க. இப்ப யோகா பண்றேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இமயமல்ல போய் பாத்தீங்கன்னா
ஒரு ஒரு ரொம்ப மோசமான நிலையில பண்ணுவாங்க. ஒரு மனுஷன் செய்யக்கூடாத செயலாம் செய்வாங்க. அது சாஸ்திரத்துல இங்க சொல்லப்படவே இல்லை. இங்க பாருங்க, நம்ம இப்ப இங்க வந்து பாத்தீங்க நிலத்துல பாருங்க, ஒரு நல்ல ஒரு 5க்கு 5 ஸ்கொயரா பள்ளம் தோண்டிக்கிட்டு அது உள்ள போய் உட்காந்துருப்பாங்க. இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவாங்க, தலை இடுப்பு வரைக்கும் இந்த இந்த இது வரைக்கும் இந்த ஷோல்டர் வரைக்கும் மண்ணுக்குள்ள போஞ்சு தலைகை நிற்பாங்க. இதெல்லாம் சாஸ்திரம் சொல்லப்படவே இல்லை. இது தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணுவாங்க. இதெல்லாம் செய்யவே கூடாது இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றார், மற்ற தேவர்கள் நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மை என்னை மட்டுமே வழிபடுகின்றன. குந்தியின் மகனே, ஆனால் இத்தகைய வழிபாடு தவறான வழியில் செயல்படுவதாகன்றார். தவறான வழியில போக ஆரம்பிச்சிருவாங்க. இது சாஸ்திரம் சம்பிரதாயம் என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்றவதான் பகவத் பக்தர்கள். அப்ப தேவர்கள் வழிபாடு பண்றவங்க பாத்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் இருக்காது, அவன் கண்ட்ரோல் இருக்காது. பரவசம் அடைஞ்சுதான் வச்சுங்களேன், அவங்க என்ன நினைக்கிறாங்க அதை செய்வாங்க. ஆனா அதே பகவானுடைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா அந்த வேதத்தை உள்வாங்கி அழகா இதுதான் செய்யணும், இதுதான் பக்தி கொடுக்கணும் அப்படின்னு நிலையா நிற்பாங்க. ஆனா அதுல பரவசத்துல செய்வாங்க. ரொம்ப தன்னிலையை மறந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, தவறான வழியில போக ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. 25ல பாருங்க, இன்னும் ரொம்ப விளக்கமா கொடுக்குறாரு பாருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாந்தி தேவ பிரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவிருதாக பூதானி யாந்தி பூஜே தேஜ்யா யாந்தி மத்யாஜினோ அபிமாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேவர்கள் வழிபடுவோர் தேவரோட பிறப்பார், முன்னோர்கள் வழிபடுவர்கள் முன்னோரிடம் செல்வார், பூதங்களை வழிபடுவர்கள் பூதங்களிடையே பிறப்பார், மேலும் என்னை வழிபடுவர்கள் என்னுடன் வாழ்வார்கள். அப்ப தேவர்களை வழிபடும் போது தேவரோட பிறப்பாங்க இல்லைங்களா? முன்னோர்கள் வழிபடும் போது பாத்தீங்கன்னா பித்ருலோகத்துக்கு போயிருப்பாங்க. பூதங்களை வழிபடும் போது அதல பாதாளம் தான். ஆனா அதே பகவானுக்கு பக்தி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா வைகுந்தம் தான். திரும்ப நமக்கு கிடையாது, பிறப்பு கிடையாது. ஹரே கிருஷ்ணா. 26வது பதம். யாராவது படிக்க இன்ட்ரெஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி தத்தகம் பக்தியுபஹ்ருதயம் அஸ்னாமி பிரியதாத்மனஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அன்புடன் பக்தியுடன் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன்ற. இப்போ வந்து பகவானுக்கு நாம நெய்வேத்தியம் பண்ணோம், அர்ச்சனை பண்றோம், வந்தனம் பண்றோம், எல்லாம் நவவித பக்தியில பார்த்தோம் இல்லைங்களா? இந்த பிரபுஜி பாருங்க, அவர் ஒரு தட்டுல நிறைய பலகாரம் வச்சு பகவானுக்கு பிரசாதம் கொடுக்குறார், பிரசாதமா உணவை கொடுக்குறார், நமக்கு பிரசாதமா கிடைக்குது. நம்ம அந்த வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மா ஒரு கிளாஸ்ல ஒரு டம்ளர்னா அது பகவான் யூஸ் பண்ண டம்ளரா இருக்கணும். நாம அந்த டம்ளர் தொடவே கூடாது, நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அதை கழிச்சு நம்ம அந்த தண்ணி அதில் நீர் ஊற்றி அதுல ஒரு துளசி இலை போட்டு வச்சு நமக்கு பகவானுக்கு பண்ணாவே போதும். அதுவே பெரிய இதுதான். அது நிறைய விஷயங்கள் இருக்கு அதுலயும் வரையும். துளசி இலையை திருப்பி உல்டா போடக்கூடாது. இப்ப நம்ம பகவான் நெய்வேத்தியம் பண்றோம்னு வச்சுக்கலாம், சில பேர் என்ன பண்ணுவாங்க, துளசியை வந்து காம்போடு கிள்ளுவாங்க, துளசியை வந்து பாதி இலையை பிச்சு எடுப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. கரெக்டா எடுக்கணும், அந்த துளசி இலை எடுக்கணும், அந்த டைமிங் இருக்குது, அந்த டைம்ல கரெக்டா துளசி இலை பறிக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா துளசி இலை பகவானுடைய பிரசாதத்து மேல உணவு மேல வைக்கும் போது பாத்தீங்கன்னா உல்டாவை வைக்கக்கூடாது, அந்த இலையை வந்து கரெக்டான பொசிஷன்ல வைக்கணும். இதெல்லாம் இருக்கு. அந்த இலையை ஒரு இலை வச்சா கூட போதும், பகவானுக்கு ஒரு இலை வச்சாவே போதும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான அத்தியாயம் இது. இதை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போலாம், நமக்கு டைம் இல்ல. ஹரே கிருஷ்ணா. 27 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஜோஷி யத் அஷ்னாசி யஜ்ஜோஹிஷி ததாசி யத்யவஸ்யசி கௌந்தேய தத்க்ருஷ்வம் மத் அர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா மத் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்ணுகிறாயோ, எதையெல்லாம் படைக்கிறாயோ, எதையெல்லாம் கொடுக்கின்றாய், எந்த தவங்கள் எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. எல்லாத்தையுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடணும், எல்லாத்துக்கும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடணும் இல்லைங்களா? அப்ப அந்த ஆஃபர் பண்ணும்போது பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா தான் என்ற அகந்தையே வராது, தான் என்ற அகந்தையே வராது. அதை உண்ணும் போதும் அதை படைக்கும் போதும் சரி, அதை பகவானுக்கு கொடுத்துட்ட பிறகு அதை எடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு நமக்குள்ள ஒரு பரவச நிலை அடைவோம்.
பக்தி மார்க்கத்துல இருப்போம். இந்த நிலையில் நாம் இருக்கணும். எல்லா செயலுமே நீ காலையில இருந்து ஆபீஸுக்கு போடுறோம், ஓடியாடுறோம், என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கோம். நைட்ல வந்த உடனே படுக்க எல்லாம் முடிச்ச உடனே பகவானுக்கு ஈவினிங் சந்தியாவந்தனம் முடிச்ச பிறகு பிரசாதம் எடுத்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும், தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போட்டு ஜலம் கையில எடுத்துக்கிட்டு, அதுக்கு ஒரு சம்பிரதாயம் இருக்கு, எல்லாம் பண்ணி இந்த சக்கரை எல்லாம் போட்டுட்டு பண்ணிட்டு பகவானுக்கு அதெல்லாம் எதுவும் தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியலப்பா, எனக்கு விட்டுருங்கப்பா, கையில மட்டும் கையை சுத்தப்படுத்திக்கிட்டு கொஞ்சமா ஜலம் எடுத்து அப்படியே கீழே விட்டுட்டு நீ செஞ்ச எல்லா செயலுமே உனக்கு அர்ப்பணம் பண்ணிடுறேன் பகவானே அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்து பாருங்களேன். நாளைக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட எழுந்துப்பீங்க. நீங்க எல்லா செயலுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும் இல்லைங்களா? அந்த நிலைதான் உத்தம நிலை. எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிடணும் பகவானுக்கு. 29வது பதம் பாருங்க, ரொம்ப அழகா சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। समो अहम सर्वभूतेषु न मे वश्यो अस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्ताय मयि देदेषु साप्यहम्। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. நான் யாரும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமான ஆயினும் பக்தி எனக்கு அன்பு தொண்டு புரிவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கிறேன். எப்படிப்பட்ட செயல் பாருங்க, பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. ஏன்னா பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்தான் தாய் தந்தையா இருக்கிறார் இல்லைங்களா? முன்னாடி சோதத்தை படிச்சோம் இல்லையா? அவர்தான் பாட்டன், நம்ம கூடவே இருக்கிறார். நம்ம எப்போ உலகம் தோன்றுச்சு அப்பல இருந்தே கூடவே இருக்கிறார். உலகம் அழிய வரைக்கும் அவர் தான் இருப்பார், கூடவே நண்பனாவே இருப்பார் இல்லைங்களா? சாட்சியாகவும் இருக்கிறார், நமக்குள்ள சாட்சி பறவையா உள்ளுக்குள்ளே இருந்து பார்த்துட்டு இருக்கார். அப்ப அவர்கிட்ட வந்து பாகுபாடு இருக்காது. அவர்கிட்ட இவன் அறிவாளி, இவன் முட்டாள், இவன் பணக்காரன், இவன் ஏழை, அந்த மாதிரி பாகுபாடு இந்த பாரபட்சமே காட்ட மாட்டார் பகவான். அனைவருக்கும் சமமான் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 30வது பதம் மாதாஜி. अभिजेषु दुरासारो भजते माम् अनन्यपा साधुरेव समन्दव्यः सम्यक् व्यवसितो हि सः। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டு பிழையாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாக கருத வேண்டும், எனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு சத்சங்கம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், சத்சங்கம் நடக்கும்போது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ குரு உட்காந்துட்டு நமக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். நாம என்ன பண்றோம், அவர் குருவே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சில செயல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தவறான செயல் மாதிரி தெரியும். அவர் செய்யற செயல் நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கேன். இவர் ஏன் குரு இந்த மாதிரி நடந்துக்கிறாரு, ஏன் இந்த மாதிரி பேசுறாரு, ஏன் இப்படி செய்யறாரு அப்படின்னு நிறைய பேர் என் காதால நான் கேட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு தெரியாது, நாம ஒரு ஆங்கிள் இருந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனா குரு அப்படி கிடையாது. நமக்கு சுத்தி ஏகப்பட்ட பேர் உட்கார்ந்துட்டு இருப்போம். ஒருத்தர் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு அவரு சத்தங்கம் நடத்திட்டு இருப்பார், உபதேசம் பண்ணிட்டு இருப்பார். அப்போ ஒருத்தருக்கு ஒரு முகம் ஒரு பாவனை காட்டுவார், இந்த சைட்ல பார்க்கும்போது ஒரு பாவனை காட்டுவார், இப்ப இந்த சைட்ல ஒரு பாவனை காட்டுவார். அந்தந்த பக்தருக்கு தகுந்த மாதிரி அவர் பகவானுடைய பக்தருக்கு தகுந்த மாதிரி முகத்தை காட்டுவார், அந்த செய்கை காட்டுவார். அது நமக்கு என்ன தெரியுங்களா? இவரையும் முகத்தை எப்படி பார்க்கிறார், இவரையும் இப்படி சிரிக்கிறார், இவரையும் எப்படி பார்க்கிறார், இப்படி நமக்கு கண்ணோட்டம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கண்ணோட்டம் அது மாதிரி பார்க்க கூடாது. அப்படியே அவர் தவறே செஞ்சிருந்தாலும் சரி, ஏன்னா அவர் செய்யற செயல் என்ன செஞ்சுட்டு இருக்கார், உபதேசம் பண்ணிட்டு இருக்கார், பகவானை பத்தி சொல்லிட்டு இருக்கார். பௌதிகத்துல செயல்ல பகவானை பத்தி சொல்லிட்டு இருக்கார், அவர் லீலையை பத்தி சொல்லிருக்கார். அவர் செய்யற செயல் அதாவது உத்தமமான செயலை செஞ்சுட்டு இருக்கார் இல்லைங்களா? அப்ப அவரை சார்வதான் நம்ம நினைக்கணும். அதான் ஒரு ஆசனம் இருக்கு, அமைக்கிறாங்க இல்லையா? அந்த ஆசனம் பேர் என்ன தெரியுங்களா? வியாச ஆசனம். வியாச ஆசனத்துல யார் ஒருத்தர் உட்கார்றாங்களோ அவரு ஏதோ ஒண்ணு பேசுறாருன்னா கூட சரி, அந்த ஆசனத்துக்குள்ள மரியாதை கொடுக்கணும். அந்த ஆசனம் மேல யாருமே உட்கார முடியாது, அவ்வளவு ஈஸியா உட்கார முடியாது. பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும் அந்த உட்கார்றது. அப்போ நம்மளுடைய புத்தி வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்துல போகும்போது தான் அவரை தவறாக சிந்திக்க வேண்டியது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 31வது பதம். हरे कृष्ण जी। शिव भवति धर्मात्मा
शश्वशान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्तः प्रणश्यति. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ணன். அவன் வெகு விரைவில் தர்மோதனாகி நிச்சயமான அமைதி அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றுமே அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாய. பகவானுடைய பக்தன் எப்படி இருப்பான்? தர்மத்தை ஃபாலோ பண்ணுவான், தர்மத்தை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பான். இதுதான் என்னோட தர்மம் சொல்லுவான், இல்லைங்களா? கடமை வேறு, தர்மம் அதனோட தர்மம் வேறு. அது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நம்மளோட அப்பா அம்மாவுக்கு செய்யற கடமை வந்து பாத்தீங்கன்னா அது தர்மம் தான். ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனா அது ஒரு கடமையாவும் செய்யற மாதிரி செய்வாங்க. இப்போ இப்போ வீட்டுல வச்சு வளர்க்காம அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம எங்க ஒரு இடத்துல போய் உட்கார வச்சுட்டு அவனுக்கு என்ன பண்ணுவோம், மாசம் மாசம் அவங்க செய்ய வேண்டிய என் கடமையை நான் செஞ்சிடணும்ப்பா அப்படின்வாங்க. ஒரு முதியோர் இடத்துல போய் சேர்த்துருவாங்க அப்பா அம்மாவை. சேர்த்துட்டு அவங்களுக்கு நான் மாசம் மாசம் அவங்களுக்கு பணம் கொடுக்குறேன், அவங்களுக்கு தேவையானதை அவங்க பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னோட கடமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கடமையே கிடையாது, அது தர்மமே அல்ல, இல்லைங்களா? ஆனா இப்ப இருக்க ஜெனரேஷனை சொல்றாங்க அதுதான் கடமை, என்னோட கடமை அப்படின்றாங்க. அப்போ நித்தியமான அமைதி அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றுமே அழிவதில்லை என்று தைரியமாக அறிவிப்பாயாக. அப்போ கடமைக்கும் தர்மத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் நம்ம லெவல் 2ல வாங்க, விரிவா படிக்கலாம். நமக்கு நேரம் இல்லை, பத்தாது இது. हरे कृष्ण 32வது பதம் மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी. माम ही भारत व्याश्रित्य से अभिस्यूह पापुयो नयः श्रियो वैश्या सता शूद्रास ते अभियान्ति पराम गतिम. हरे कृष्ण प्रभु जी. हरे कृष्ण மாதாஜி. இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா 32வது ஸ்லோகம், பிதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைய அதாவது பரமகதி அடைய முடியும் அப்படின்ற. இப்போ இந்த இடத்துல வந்துன்னா பக்திக்கு பிறவி வந்து தடையே அல்ல. பக்திக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறவி வந்து ஒரு தடையே இல்லை. அப்ப நாம பிறவினா என்ன சொல்றோம்? பிறப்பால் ஒரு சத்திரனா பிறந்திருப்பான், ஒரு வைசியனா பிறந்திருப்பான், ஒரு சூத்திரனா பிறந்திருப்பான், ஒரு பிராமணா, அது தடையே கிடையாது, தடையே கிடையாது. ஒரு சின்ன ஒரு கதை ஒண்ணு சொல்றேன், ஒரு 5 நிமிஷம் ஆகும், பரவாயில்லைங்களா? சொல்றேன். ஏன்னா இது அடுத்த ஸ்லோகத்துல முடிக்க போறோம். என்ன சொல்றேன் பார்த்தா, இது முக்கியமா சொல்லி ஆகணும், இது புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன். இவர் யாருன்றத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அதாவது ஒரு கல்பம் நாம சொல்லுவோம். அதாவது பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது ஒரு கல்பம், இரவு ஒரு கல்பம் அப்படின்னு சொல்றோம், இல்லைங்களா? அது மாதிரி மகா கல்பம் என்றது பிரம்மாவுடைய வாழ்நாள்ல நடக்கிறது. அது வந்து பாத்தீங்கன்னா உபர்ஷனம் சொல்லுவாங்க, அது பேர். அது பேரோட ஒரு கந்தர்வத்தர் இருந்தார். அந்த கல்பத்துல ஒரு கந்தர்வர் இருந்தார். சோ அந்த கந்தர்வர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கிறார், ரொம்ப அழகா இருக்கிறாங்க, ரொம்ப கவர்ச்சியா இருக்கிறாங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பரம்னா ஒரு அழகா ஒரு அலங்காரம் பண்ணிக்கிட்டு ரொம்ப அலங்கார பிரியர் மாதிரி இருக்கிறாங்க, அந்த மாதிரி செயல்ல இருக்கிறாங்க. யாராவது நகர பெண்கள் யாராவது பார்த்தாங்கன்னா வசீகரம் ஆயிடுவாங்க. சோ அந்த மாதிரி வசீகத்தன்மையோடு அவர் இருக்கிறார். அப்போ ஒரு சமயம் என்ன ஆச்சுன்னா, தேவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. தேவரெல்லாம் வந்து எல்லா பிரஜாபதிகள், ரிஷிகள், சப்த ரிஷிகள், பிரம்ம ரிஷிகள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த கந்தர்வர் என்ன பண்றாங்க, தேவர்களை பத்தி வர்ணனை பண்ணி பாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பராக்கிரமத்தை சொல்லி, அவங்களுடைய லீலையை பத்தி, தேவர்கள் லீலையை பத்தி சொல்லி படிச்சுட்டு அவங்க பாடி கீர்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பிரஜாபதி எழுந்து சொல்றார், நீ இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, இது ஒரு சப்தங்கம். இது இந்த இடத்துல வந்து பகவானை பத்தி தான் பாடணுமே தவிர, இவங்களை பத்தி தான் பேசணுமே தவிர, நீ என்ன தேவர்களை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபமே கொடுத்துட்றாங்க அவருக்கு. என்ன மாதிரி சார்னா, நீ வந்து அடுத்த பிழையில வந்து ஒரு தாழ்ந்த குலத்துல நீ பிறப்பாயின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துட்றாங்க பிரஜாபதிகள். கொடுத்த உடனே அந்த கந்தர்வர் என்ன பண்றாரு, அடுத்த பிறவில ஒரு தாழ்குளத்துல பிறக்கிறார். அப்போ ஒரு வேலைக்காரி கர்ப்பத்துல ஒரு பிறவி எடுக்கிறார். அந்த வேலைக்கார வீட்டுல பிறக்கிறார் அவர். ஒரு சூத்திரன்னு சொல்லக்கூடாது, வேலைக்காரன். அப்ப அந்த மாதிரி இருக்கும் போது, ஆனா அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா சதுர் மாசம் இந்த அதாவது ஏகாதேசி விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப அழகா அந்த அம்மா தாய் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ இந்த இந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 போன கந்தவரா இருந்தாரு இல்லையா, அந்த சாபத்தை வாங்கிட்டு இந்த வேலைக்காரருக்கு பையனா பிறக்கிறார். பிறந்த பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய செயல் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா அவன் தாய் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அவங்க விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி செயல்லாம். ஆனா செய்யற செயல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூத்திர வேலையை தான் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மகனாக பிறந்துட்டு என்ன பண்ணார், பக்தி மார்க்கத்துல முழு நேரம் அழகான பக்தி பகவானுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. தாழ்ந்த குளத்துல பிறந்துட்டாரே தவிர, ஆனா பகவானுக்கு பாராயணம் பண்றார், உபதேசம் பண்றது, மத்தவங்களுக்கு எல்லா குளத்துக்கும் உபதேசம் பண்றது, இந்த வேலைலாம் அவர் பார்த்துக்கிறார். ரொம்ப அற்புதமா அவர் செஞ்சுட்டு இருக்கார். இப்ப இடையில என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த அவரோட தாய் வந்து ஒரு இடத்துல வந்து மாடு பால் கறக்கும் போது பாத்தீங்கன்னா போகும்போது ஒரு விஷப்பாம்பு அவங்களை கடிச்சிடுது. அவங்க இறந்தும் போயிடுறாங்க. இறந்து போன பிறகு இவருக்கு யாருமே கூட யாருமே இல்லை, பெற்றவங்க யாருமே. அம்மா தான் இருந்தாங்க, அம்மாவும் இறந்துட்டாங்க, வேற வழி இல்லாம. ஆனா இது மாதிரி நம்பிக்கையோட பகவானுக்கு ஹரி பக்தியோட அந்த பிறவியை அவர் முடிச்சிடுறார். முடிச்சிட்ட பிறகு ஒரு பிரகலையும் வருது, பிரகலையும் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கல்பம் உருவாகுது. அந்த அடுத்த கல்பத்துல உருவாகும் போதுதான் ஒரு பெரிய மகானா அவர் வந்து அவதாரம் கொடுக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தா நாரத முனி. நாரத முனி இதை வந்து பாத்தீங்கன்னா போன பிறவியில அந்த மாதிரி ஒரு வாழ்ந்தவர். ஒரு தாழ்ந்த குலத்துல பிறந்தாலும் பகவானுக்கு ஹரிபக்தியோட இருந்து அடுத்த கல்பம் உருவாக்கும் போது, மகா கல்பம் முடிஞ்ச பிறகு அடுத்த கல்பத்துல ஒரு நாரத முனியா வந்து அவதாரம் எடுக்கிறார். சதா நேரமே பகவானை பத்தி பாடிக்கிட்டே இருக்கிறார் இல்லைங்களா? அப்ப என்ன இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது பாருங்க. தாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராய்ந்தாலும் என்னை சரணடைந்தவர்கள் பரமகதை அடைவார்கள். அடைய முடியும். நம்ம அந்த குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது, இதெல்லாம் பத்தி கிடையாது. நாம என்ன செய்கிறோமோ அதுதான் கோத்திரம், அதுதான் குலமே. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. கடைசி பதம் இது, முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லட்டுமா மாதாஜி, நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க மாதாஜி. நீங்க மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜோ மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானம் மத் பராயணஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனது மனதை எப்பொழுதுமே என்னை பற்றிய சிந்திப்பதை ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனம் செய்து என்னை வழிபடுவது இவ்வாறாக என்னை முழுமையாக லாயத்தி நிச்சயமாக நீ என்னை வந்து அடைவாய். ரொம்ப அற்புதமா சொல்லி முடிக்கிறார் இந்த பதத்தோட. சரிங்களா? பகவானை சதா நேரம் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எழுந்தாலும், நின்னாலும், உட்கார்ந்தாலும், தூங்கினாலும், சாப்பிட்டாலும், என்ன பண்றோமோ எல்லா இடத்துலயும் பகவான் நாம சொல்லிட்டே இருக்கணும். எழுந்தாலும் கிருஷ்ணா, ஒன்னாலும் கிருஷ்ணா, உட்கார்ந்தாலும் கோவிந்தா, படுத்தாலும் மாதவா, பாலாஜி, இப்படியே பகவான் நாம சொல்லிட்டே இருக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். 1ல இருந்து 10வது பகவானுடைய பகவத் ஐஸ்வர்ய ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ரொம்ப முழுமையா தெரிஞ்சுக்கல, அது மட்டும் புரிஞ்சுங்க. ஏன்னா நம்ம டைம் இல்லை, நேரம் இல்லை. அதனால லெவல் 2ல வாங்க, அற்புதமா படிக்கலாம். இந்த ஒரு அத்தியாயமே பாத்தீங்கன்னா 1.5 மாசம் ஓடும். 1.5 மாசம் ஓடும் இந்த அத்தியாயம் மட்டும். அவ்வளோ சாராம்சம் இதுல இருக்கு, அவ்வளோ ஜூஸ் இருக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் படிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதையை படிக்கிறதுக்கே நம்பவே மாட்டீங்க, 2.25 வருஷம் ஆச்சு லெவல் 2ல நாங்க முடிக்கிறது. அவ்வளவு அழகா சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு எல்லாம். நேராக நாங்க படிச்சோம், பாதி நேரா படிச்சோம், பாதி ஆன்லைன்ல படிச்சோம். அதனால லெவல் 2ல வாங்க, நிறைய விஷயங்கள் படிப்போம். அன்னைக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ, நம்ம ஆச்சாரியர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த ஞானத்தை முழுமையா நாங்க உங்களுக்கு தரோம். ஹரே கிருஷ்ணா. பகவத் ஐஸ்வர்ய ஞானத்தை 1ல இருந்து 10வது வரையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான் கிருஷ்ணன் அணுகும் வழிகள் 11ல இருந்து 25 படிச்சோம். அதாவது பிரத்யோக பக்தி, இனிமை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். பகவானுடைய விசேஷமான பக்தி என்ன? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் பிரத்யோகமான பக்தி, வேற எதுவுமே தேவையில்லை இல்லைங்களா? அது 26ல இருந்து 34வது வரையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சர்வ பகவனி விஷ்ணு நம நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்துக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஸ்ட்ரென்த் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டாங்களே. மொத்தமே 9 பேர் தான் இருக்கிறோம். ஹரே 80 கிருஷ்ண பேர் குருஜி. 90 பேர் இருக்கிறாங்க குரூப்ல, இவ்வளவு பேர் தான் இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண குருஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஒவ்வொரு அண்டத்துக்கும் ஒவ்வொரு பிரம்மன் இருக்காருன்னு சொன்னீங்க குருஜி. ஆமா. இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு அண்டத்துக்கும் ஒரு சிவபெருமானும் இருக்காரா, இல்ல எல்லா அண்டத்துக்கும் சேர்த்து ஒரு சிவபெருமான் தானா? இல்ல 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 இல்ல, பகவான் மட்டும்தான் ஒருத்தர் தான் இருக்கிறார். ஆனா சரி. வந்து பாத்தீங்கன்னா சிவனும் 1000 சிவம் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவும் 1000 பிரம்மா இருக்கிறாங்க. இந்திரனும் 1000 லட்சக்கணக்கான இந்திரர்கள் இருக்காங்க. தேவர்களும் அதேதான். ஒரு அண்டத்துக்கும் ஒரு இங்க எப்படி இருக்கோ பூலோகத்துல இருக்கிறாங்களோ, நம்ம இந்த அண்டத்துல எப்படி இருக்கோமோ அதே மாதிரி எல்லாத்துலயும் இருக்கிறாங்க. இது வேதங்களே சொல்லப்பட்டிருக்காங்க. சரிங்க குருஜி. அப்புறம் இன்னொரு டவுட் குருஜி. இப்போ வந்துட்டு துளசி பறிக்கிறதுக்கான நியமங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. ஆமா ஆமா, அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு உதவியா இருக்கும். கண்டிப்பா மாத்த பிரபுஜி. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சதாசார்னு ஒரு கிளாஸ் எடுக்க போறோம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு கிளாஸ் எடுக்க போறோம். சரி. அந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணுங்க. நம்ம சரி. அதுக்கு சொல்றேன். ஏன்னா அதுக்கு ஒரு கால நேரம் இருக்கு. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு பாராயணம் பண்ணணும். பண்ணிட்டு அதை உபதேசம் பண்ணணும். டைம் இல்லை சரி. நமக்கு. அதுதான் சரி. பாக்குறேன். நம்ம அந்த கிளாஸ்ல நான் கண்டிப்பா நான் சொல்றேன். இல்லைன்னா வந்து 12வது அத்தியாயம் முடிக்கும் போது அன்னைக்கு வந்து ஸ்லோகம் கம்மி, 20 ஸ்லோகம் தான் அன்னைக்கு. அன்னைக்கு சரி. நான் அதை பத்தி கிளியரா சொல்றேன். சரிங்க குருஜி. ஏன்னா துளசி மாதாவுக்கு வந்து நாம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதை சொல்லணும். அது நான் சரி. ஸ்லைடே உங்களுக்கு போடுறேன். அதுக்கு சரி. போடுறேன், ஸ்பெஷலா பண்றேன். ஓகே. சரிங்க குருஜி. ஹரே கிருஷ்ணா. 12வது அத்தியாயத்துல படும்போது சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா முக்கியமா வந்து துளசி இலை நிறைய பேர் தெரியாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஆமா. இலையை கட் பண்றதும் சரி, அது காம்பை கிள்ளி எடுக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி உணவு மேல அந்த இலை போடும் போதும் உல்டா பண்ணி போடுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. அந்த இலை வந்து காம்பு வந்து எதை பார்க்கணும், பகவானை பார்க்கணுமா இல்ல நம்மளை பார்த்து பொறுக்கணுமா, அந்த இதெல்லாம் இருக்கு, தன்மை இருக்கு. சரி. சரி. இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இலைய வந்து 2ஆ பிக்க கூடாது. சில பேர் பறிக்கும் போது பின்னமாக்க கூடாது. அது மாத்தாம இருக்கணும். சரி. இதெல்லாம் அபராதம். இதெல்லாம் செய்யக்கூடாது. தெரியாம செய்யறதுதான், அது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சரிங்க குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு ஏதாவது கொஸ்டின் இருக்குங்களா? அம்மா ரேவதி அம்மா இருக்காங்களா, போயிட்டாங்களா? இருக்கேன் பிரபுஜி. எப்படி போவேனா கடைசி மட்டும் பிரபுஜி. நாளைக்கு கொஞ்சம் போன்ல பண்ணுங்களேன், பேசுங்களேன். பேசுறேன் பிரபுஜி. பேசுங்க. உஷா மாதாஜியை வர வச்சு பேசுங்க கொஞ்சம். பேசுறேன் எல்லாத்தையும் பேசுறேன். இனி வர அத்தியாயம் எல்லாம் ரொம்ப சிறப்பான அத்தியாயம், எல்லாருக்கும் பயனடையணும். ஆனா இதுல பாக்குறாங்க, யூடியூப்ல பாக்குறாங்க 30 பேர் 25 பேர் மேல பாக்குறாங்க. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யூடியூபை விட இதுதான் பிரபுஜி. யூடியூபை விட இது நேரா பேசி இந்த மாதிரி கிளியர் பண்றது தானே நல்லது. ஏன்னா சில பேருக்கு இதுல 10 மணி ஆச்சுன்னா ஆபீஸ் டைம் இருக்கு, வேலை பார்த்துட்டு வரணும், மறுநாள் காலைல டியூட்டிக்கு போகணும், இதெல்லாம் இருக்கு இல்ல மாதாஜி. நமக்கே பாத்தீங்கன்னா நம்ம காலைல 2:30 மணிக்கு எழுந்துக்கணும். இப்ப இது வந்து 10:30 மணி ஆயிடும். படகு தூங்குறது 10:45 ஆயிடும். பக்கத்திலே பெட்டுக்குது, அப்படியே படுத்துக்க போறோம்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் இல்லைங்களா, கொஞ்ச நேரம் பாராயணம் பண்ணணுமே பகவானுக்கு, ஸ்லோகம் சொல்லி தானே படுக்கணும். எல்லாம் ஆயிடும், 11 ஆயிடும். அப்ப காலைல திருப்பியும் 2:30 மணிக்கு எழுந்துக்கணும் இல்லைங்களா. நமக்கே அந்த மாதிரி இருக்கும்போது வேலை செய்யறவங்க எப்படி இருக்கும் பாருங்க. டைமிங் கிடைக்காது. பார்க்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.